අවස්ථාව රයිට් අපි මේ මොහොතේ දෙවියන් වහන්සේගේ වචනය අසල පිණිස අපගේ සිත එක්සිට් කරමින් අපි යාඥාවේ සිටී. අද නේරතල දේවුනේ සීද කේකම්පටි අනේවරුන් ජබත්ලේ වරමණ පඩුවම්. ਸਰව බලධාරී දෙවි පියාණනි ඔබේ අභිමුඛත්ව සිට අපි යාඥා කරනවා මේ මොහොතේ අධිතින සිල දෙනවා වේදතර බාරයි. ඔබ වහන්සේගේ වචනය ඔබ වහන්සේගේ සිත්වල දේරව කරමින් ඔබගේ කාරණාවල් ඔබගේ මඟ පෙන්වීම ඔබ වහන්සේ ආලේපය උම්මතිය තබලමින් යාඥා කරමින් ඔබ වහන්සේ කෙනෙක් නව ස්පර්ශ කරමින් ඔබගේ වචනය තුළින් ඔබ වහන්සේ කෙනෙක් ශක්තිමත් කරලා ඔබට බලාපොරොත්තුවක් ඇති කරමින් ඔබ වහන්සේ දකින්ට ඔබගේ ගුණාංගා ජීවිත තුළ දමන්ට ඔබ වහන්සේ උපකාරය එකිනෙක නමැති තබලු මැනව සියල්ල ඔබේ දාතර බාරයි යේසුස් නාමයෙන් ආමෙන්. රයිට් අපි අද දවසේ දෙවියන් වහන්සේගේ වචනේ දෙවියන් වහන්සේ පණිවිඩය දකින පිණිස ඉතින් අපි බොහෝ අය දන්න දෙයක් තමයි මේ යෝග්‍යේ පීඩාව කියන මොකද යෝග්‍යේ පීඩාව කියලා කියන මොතේ හැම එක්කෙනාටම දන්නවා ඒතුව අපේ ජීවිතේ පීඩාවක් කියන මොතේ අපි කියනවා යෝග්‍යව වගේ මට පීඩාවක් ආවා කියලා සමහරක් අය කියනවා කියලා තියෙනවා ඉතින් ඇත්තටම බලන්න කියන්න යෝග්‍යට ආපු පීඩාවෙන් මේ මොනවාද කියන ගියාම කෙස්කැලකින්වත් එහෙම එකක් ඇවිල්ලා නැහැ දැන් පළවෙනියට පීඩාව කියලා කියන මොතේදී අපි තේරුම් ගන්න ඕනේ බයිබලයේ තියෙනවා පීඩාව කියන යෙදුම ඒතෝ ස්වාමිනා මතේ මාක් ලෝකයේ තව ස්වාමිනාස කියලා පීඩාව කියනවා. පරිවිදෙන ධර්මිෂ්ඨර පීඩා බෝය මේ පීඩාව කියලා කියන්නේ මොකද්ද කියලා කිව්වොත් දේව වචනේ සඳහන් කරන පීඩාව මොකද කියලා දෙවියන් වහන්සේ උදෙසා විඳින්නා වූ පීඩාව. හරිද? එහෙම නැතුව ඇවිල්ලා gedara ප්‍රශ්න, නිකම් ප්‍රශ්න. ඒ ප්‍රශ්න නෙමෙයි. gedara ඇති වෙන ප්‍රශ්න, රැකියාවල් වල ඇතිවෙන්නා වූ ගැටලු සාගත දේවල් ඒවා පීඩාවල් නෙමෙයි ඒව ඇවිල්ලා මේ දෙවියන් වහන්සේගේ තියෙන දේවදිනේ තියෙන පීඩාවලට අතුල් කරන්න බෑ පීඩාව කියන මොතේ මම ස්වාමින් වහන්සේ වෙන්නේ සිටින මොතේ මාතුල ඇතිවෙන් මාතුල නැත්නම් මාට පැමිණෙන්නා වූ පීඩාවල් ඒව තමයි පීඩාවල් කියලා කියන්න පුළුවන් දැන් උදාහරණයක් කියවලා ඇවිල්ලා දෙවියන් වහන්සේගේ නාමය අපි ස්ථීර ඉන්නවා ස්ථීර ඉන්න වෙලාවේදී ස්වාමීන් වහන්සේ පිළිගන්න එපා කියන විදිහ නැත්නම් ස්වාමීන් වහන්සේගේ කාරණාවල් මො කරන නිසා පහර දීමකට ලක් වෙන්න පුළුවන් විවිධ දේවල් වෙන්න පුළුවන් අවංකභාවය ධර්මිෂ්ඨකම නිසා ඇති වෙන්නව කාරණා. ඒකට ඒක දෙවියන් වහන්සේ නිසා. ඒක තමයි පීඩාව. රයිට් ඒ වගේම පීඩාව කියලා කියන්නේ නමුත් මේ යෝග්‍ය පොත අපි බලමු රයිට්. ඇත්තටම කවුද මේ යෝ පළවෙනියට මේ ලෝක් කියන කෙනා කවුද? කවුද? මේ යෝග් කියන එක බලන්න වෙනවා. හරිද පළවෙනි පරිච්ඡේදයේදී යෝග් ගැන සටහන් වගේක් ලාලා තිනවා බෝ කරුණු කාරණාවල අතුලත් වෙන සටහන් ටිකක් තිබෙනවා නමුත් ඒක හැම එකම මම කියන්නේ නැහැ ඉතින් මේ යෝග් කවුද කියන කාරණාව පළවෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පදේ යෝග්‍ය පොත පළවෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පදයේ එතන කියනවා යෝග් නම් වූ මිනිසෙක් ඌස් දේශයේ සිටියේය ඒ මිනිසයා වනායි නිර්දෝෂ වූ අවංක වූ දෙවියන් වාස කරේ බයත්තා වූ නපුරෙන් වැලකී සිටියා වූ කෙනෙකි. එහෙම තමයි පටන් ගන්න. එහෙම තමයි ආරම්භ වෙන්නේ. රයිට් මේ ඌස් දේශය කියලා කියන මොහොතේදී මේ ඌස් දේශය අඳුන්වනවා ඇවිල්ලා ඒදොම් දේශයට අඳුන්වලා දෙනවා. රයිට් ඒදොම් දේශයට මේ ඌස් දේශය කියන එක කියන. එතකොට යෝබ්බ වලන මොහොතේ සමාවෙන්න දෙමළෙන් පරිවර්තනය කරන්න இந்த ஊஸ் தேசத்தை பார்க்கும் பொழுது அது ஏதோமியருக்கு சமானமாக சொல்லப்படும் நாங்கள் இப்ப பார்த்து கொண்டு போகிறோம் யோபுடைய முதலாம் அதிகாரத்திலே முதலாம் வசனத்தை இந்த நேரத்தில் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம் ஊஸ் தேசிய விலாபகி
අතරවෙනි පරිච්ඡේදයේ 21 වෙනි පදේ විලාපගී අතරවෙනි පරිච්ඡේදයේ 21 වෙනි පදේ ඔබ බලුවා නම් right ඒ ස්ථානයේ සඳහන් වෙලා තිබෙනවා කාරණා இங்க பாருங்கள் புலம்பல் நான்காம் அதிகாரத்திலே இருபத்தி ஓராம் வசனத்திலே ஒரு சில காரியம் போடப்பட்டிருக்கிறது ஏதோம் துவ பிரீத்தி சந்தோஷ வேயன்ன பிரீத்தி சந்தோஷ வேயன்ன மகிழ்ச்சியாகி களி கூறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது රයිට් එතකොට ඒ කියන්නේ ඔව් ඇවිල්ලා යෝක් කියන පුද්ගලයා එතකොට ඌස් දේශය කියලා කියන මොකට ඒදොම් දේශය කියන එක අපිට සටහනෙන් තේරුම් ගන්න පුළුවන් කමක් තිබෙනවා හරි තව කරුණු කාරණාවක් තියෙනවා ඒක බයිබල් අධ්‍යයනයේදී අපිට දැනගන්න පුළුවන් වෙයි යෝබ් වන්ද ඒදොම් දේශයේ සේන දොර මනිතනාග නාගරාංගල මිගිද කාර්යගල නාග වේදාංග පාඩම්ගලේ ඒක තොරඳ කටකොල්ල මුඩියෝ නමුත් ඇවිල්ලා මේ යෝබ් ඇවිල්ලා ඒදොමිය කියලා කියන්න සතහනක් නැහැ. ඒදෝමියෙක් කියන්න සතහනක් නැහැ. දේශයේ හිටියා කියන එක අපි ගත්තට ਉਹ ඇවිල්ලා මේ ඒදෝමියෙක් කියලා කියන්න කිසිම සාධකයක් නැහැ. අනද යෝබ ඒදෝමියෙන් என்று சொல்ல எந்த குறிப்பும் எங்கும் இல்லை. අනந்த தேசத்திலே வாழ்ந்தான் என்று சொல்லலாம். ஆனாலும் அந்த தேசத்தில் எந்த குறிப்பும் இல்லை. එනිසා ਉਹ ඇවිල්ලා අපි ඒදෝමියෙක් කියලා කියන්න දන්නේ නැහැ. කියන්න දන්නේ නැහැ. அதனால அவன ஒரு ஏதோமியன் என்று சொல்ல எங்களால் சரியாக முடியாது ஏ மனுஷயா உங்க வெதுவ நம்பலாம் எத்தனை கீழே ஏ மனுஷயா கீழே எதுவும் பாவிச்சு பாருங்க அந்த முதலாம் வசனத்தில் இருக்கிறது அந்த மனுஷன் சாமானிய மனுஷிய கீழே பெண்ணுக்கிறான் லீலத்தீர அது அவன ஒரு சாதாரண மனிதனாக காட்டும்படி அந்த இடத்துல அப்படி எழுதப்பட்டிருக்கிறது ஏகேன் ஒரு ரஜக் நமே ராஜா இல்ல பூஜைக்கு அல்ல ஒரு தீக்கு தரிசியும் அல்ல சாதாரணமான எங்களை போல ஒரு மனிதன் கருணு அத்தரத்தாலத்தின் நிர்தோஷன் அந்த முதலாம் வசனத்தில் நீங்க பார்த்தா நான்கு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த உத்தமன் சன்மார்க்கன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஈட்ட பாசை ஒப்ப வெல்லுவ நாங்க சம்பூர்ணம் கீழ கூட தன்னோ ஊட்ட திப்பாவு கவையோ கெட்டலுவோ வஸ்து கென சொன்னாங்களா தீனோ அவங்க தூர் கென சொன்னாங்களா திபினோ ஏ கர்மக்கா வெடக்காரு கென சொன்னாங்களா தீன காரணாவால் பதவி பரிச்சேதி தக்கிண்ட புலுவா நீங்க அப்படி தொடர்ந்து வாசித்தால் முதலாம் அதிகாரத்தில் அவனுக்கு இருந்த ஆடு மாடுகள் அதே போல குடும்பம் மகள் இருந்த வேலைக்காரர்கள் சகலமும் அந்த இடத்திலே தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது அவன் சாதாரணமான மனிதனாக இருந்ததுக்கு ஒரு ஐஸ்வர்யவனாக பணக்காரனாக இருக்கிறான் அவனுக்கு அநேக ஒரு பெரிய குடும்ப ஒரு பெரிய குடும்பமாக அவனுக்கு இருக்கிறது ஆறாம் வசனத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறது வாசிப்போம் ஆறாம் ஏழாம் வசனம் தவத எக் தவசக திவ்யன்வாசக புத்திரன் சுவாமின்வாசிரியே பெனே சிட்டின் ஆக்கல்வி சாத்தாங்க ஒவ்வொத்தரே ஆயேய எவிட சுவாமி வாசிக்கும் கொத்தன சிட்ட ஆயேதை சாத்தாங்கின் அசோசியேட்ட சாத்தான் சுவாமி வாசிக்கு உத்தர தேவி பொலவே கமம் கொட்ட ஒபமொப எவித ஆரமி கீவே ஒரு நாள் தேவ புத்திரர் கர்த்தருடைய சன்னதியில் வந்து நின்ற போது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான் கர்த்தர் சாத்தானே பார்த்து நீ எங்கிருந்து வருகிறாய் என்றான் சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக பூமி எங்கும் உள்ளாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான் மே பதே இட்டாமத் அவில பிரச்சனையட துடுதின பதையக் லெச திபினா இவகே அவில மே பதே அவில இட்டாமத் ஆந்தோலாத்மக பதையக் லெச திபினா இந்த வார்த்தையானது ஒரு மிகவும் கேள்விக்குரியதாகவும் ஒரு குழப்பத்தை உண்டாக்குற ஒரு வார்த்தையுமாக இருக்கிறது
අර මේක ඇවිල්ලා මේ කෙනාම ලොකු ප්‍රශ්නයක් ඇති කරපු ප්‍රශ්නයක් ඇති කරා කරන මේක තමත් ඇවිල්ලා මේ කෙනාටම ප්‍රශ්නයක් ලෙස තිබෙන්නව පදයක් இந்த வார்த்தையானது எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனை உருவாக்குறதாகவும் அதாவது ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்கிறது இதையும் போவாய் கீழ கீழ காரணம் இருக்கேன் சுவாமின் வாசகாவது சுவார்கிட்ட சாத்தன் கேள்ல அனுமதிய இல்லுவா கீழ கருண கருண காரணாவா போவாய் இதிரிபத் கரணம் அநேகர் ஒரு காரியத்தை முன்வைக்கிறார்கள் சாத்தானும் பரலோகத்தில் பெய்து கர்த்தருக்கு முன்பாக அனுமதியை பெற்றுக் கொண்டான் என்கிற காரியத்தை முன்வைக்கிறார்கள் ඔබයි මම එක තේරුම් ගන්න ඕනේ මේ සිදුවීම ඇවිල්ලා පොළවේ සිදුවීමක් කියන එක අමතක කරන්න එපා. நீங்கள் நானும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த சம்பவமானது பூமியிலே உலகத்திலே நடந்த ஒரு சம்பவம் என்று. හරිද මේක පොළවේ කරුණු காரணාවක් සිදුවීමක් ගැන තමයි මෙතන කතා කරන්නේ කියන එක හොඳට මතක තියාගන්න. இது உலகத்திலே அதாவது நிலத்திலே பூமியிலே நடக்கிற ஒரு காரியத்தை பற்றி தான் சொல்லப்பட்டேன்னு நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ඔය 5 වෙනි පදේ 7 වෙනි පදේ තියෙන්නේ මොකද්ද කියලා කිව්වොත් දෙවියන් වහන්සේගේ දරුවන් රැස් වෙලා নমස්කාර කරන මොහොතේදී ඒ ඉදිරියේ ඒගොල්ලෝගේ මැද ස්වාමින් වහන්සේ ඇවිල්ලා ඉන්නවා කියන කාරණාව තමයි ඔතන සඳහන් වෙලා තියෙන්නේ. ඉන්දතිලේ ආරණ වාර්තාවේ සොලපඩுகிறது தேவ பிள்ளைகள் கூடி வழிபாடு பண்ற இடத்திலே நடுவிலே கர்த்தர் வந்து இருக்கிறார் என்ற காரியத்தை தான் முன்வைக்கிறார். இதிரிபத் அப்படி இருக்கும் பொழுது சாத்தான் என்னது அவன் பூமியில அங்கேயும் உலாவி திரும்பும் பொழுது இந்த இடத்துல வர்ற ஒரு சம்பவமாக இந்த இடத்துல காணலாம் அடுத்தது இந்த வார்த்தையிலே பரலோகத்திலே என்று எங்கேயுமே சொல்லப்பட்டில்லை அதாவது சாத்தான் பரலோகத்துக்கு போனான் என்கிற வார்த்தை இந்த ஆறாம் வார்த்தையில எங்கேயுமே சொல்ல இல்லை நீங்க திருப்பி கொள்ளுங்க வெளிப்படுத்த விசேஷம் 12 அதிகாரம் வெளிப்படுத்த விசேஷம் 12 பத்தனி பதே அட்டவணி பதே நம்மவனி பதே ஏழாம் எட்டாம் ஒன்பதாம் வசனம் புடக்கியவன் வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோடு யுத்தம் பண்ணினார்கள் வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை வானத்தில் அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமல் போயிற்று உலகம் அனைத்தையும் மோச போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது அது பூமியிலே விட தள்ளப்பட்டது அதனோட கூட அதே சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள் முழு லோகையா ரவட்டண்ணா வன யக்ஷையாய சாத்தங்கை கியனலத மா சர்பியா நமத்தி ஏ புராண சர்பியா பகக்கொட்ட மே சர்பியா பகத்தட எழுனும் லபுவேய ஓ பொலவட எழுனும் லபுவேய ஊகே தூத்தியோ ஊ சமக எழுனும் லபுவோய கிர காரணா රයිට් ඔතන බලන්න ඔය යදුමේ පෑදීලිව තියනවා ඔහුට ස්වර්ගයේ තවත් නැහැ කියලා ඉඩ නැහැ කියන එක. අර ගන්න දෙතල 8 ලේ சொல்லப்படுகிறது அவர்களுக்கு பரலோகத்திலே இடம் இல்லாமல் போயிற்று என்று. ඒ කියන්නේ ඔතන කියන්නේ ඇවිල්ලා සාත්තන් ඒ කියන්නේ සාත්තන්ව ස්වාමීන් වහන්සේ ස්වර්ගයේ තියකාව පොළවට එළවලු ලැබුවා කියන කාරණාව තමයි ඔතන කියන ලබන්නේ. අන්දතල சொல்லப்படுகிறது கர்த்தர் சாத்தானே பூமியிலே தள்ளி விட்டார் என்ற அந்தத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
right etakota satan polowata elobu elawala daam natha palana daapu dawase inan uta ewa swargiye idena satane bhoomile thalli vitta naal irundhu thurathi vitta naal irundhu avanukku paralavathile idam illai right elisa api therum gathe yutui eliyata daapu ekata aith swargiye yanna wenna kiyala அதெல்லாம் நாங்க புரிந்து கொள்ள வேண்டும். வெளியே போடப்பட்டவனுக்கு மீண்டும் பரலோகத்துக்கு போக முடியாது. ஒன்னு புரிந்து கொள்ளுங்க, சாத்தானுக்கு பரலோகத்துக்கு மட்டுமல்ல இந்த மேகத்துக்கு மேலேயும் போக முடியாது. அதாவது மேகத்துக்கு மேலேயும் அவனுக்கு போக முடியாது, ஓசோன் படலத்துக்கு மேலேயும் அவனால் போக முடியாது, அவனுக்கு அதிகாரம் இல்லை. ஓ சாமானியங்க அவில குருளோ பியாசர கர்றவா வகே குருளோ பியாசர கர்றவா வகே நான் ஏ விதியர் தான் யூ கேவசிக்க நின்னே மிசக் ஏகட வடி ஏலட அந்த புலம் அதிபத்தியக் அதிகாரித்தியக் கூட தீலனே அவன் சாதாரணமாக இந்த குருவிகள் பறக்கிற மாதிரி தான் அவன் பறப்பன். அதுக்கு மேலே பறக்க அவனுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. යක්ෂයාට නැත්නම් සාතන්ට ඇවිල්ලා හුලම් පාලනය කරන්න ඕ නැත්නම් සුලඟ පාලනය කිරීමට හරි නැත්නම් සුලඟක් යවන්න ඕ උට ඇවිල්ලා කිසිම බලයක් දීලා නැහැ. අර්ථ පිසාසිකර සාතනක ඉඳ කාට්‍රේ ආලගේ සේර එඳ අධිකාරවෝ වල්ලමියෝ අවනෙ කොඩකපටිල්ලේ. ඕන නැනම් ඔය කොයරි ගායක ඇවිල්ලා අත්තක් කෙම කඩලා ඉච්චර තමයි. අවනෙ එන එංගියද ඉකරව මර්ථල කිලේ වෙන අවඩචි පොඩුවන් අවලෝ තාන්. ඒ වගේ පොඩි ගහක ඇවිල්ලා අත්තක් ගන්නවා දාන්න යන්නේ ඒ වගේ වැඩ තමයි උඩ කරන්න පුළුවන් මිස ලොකු වැඩද. එංගල්ක සිල මරතල සිල කෙලේ තන ඔඩිච්ච පොඩන අදක විතර பெரிய වේල අවනාල මුඩියාது. එසේ එක තේරුම් ගත යුතු. එතකොට ඒකෙන් අපිට තේරෙනවා මේ මෙතනදී ඇවිල්ලා සාතන් ඇවිල්ලා ස්වර්ගයට ගිය කතාවක් නෙමෙයි කියන්නේ. அதான் நீங்க சரியாக புரிந்து கொள்ளுங்க. இந்த இடத்திலே சாத்தான் பரலோகத்துக்கு போகவில்லை. ஏதோ பைபிளையும் பேதினி வெளியில தியனோ கோமது கியலா ஆனா வேதத்துல தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஏகனே மே எத்தர கியனோ ஏவிலா சுவாமி மே தவத எக் தவசக தேவியன் வாசிகே புத்ரயன் சுவாமி நாசி இதிரியே பெனி சிட்டின்ட ஆகல்லி பாருங்க ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சன்னதியில் வந்து நின்ற போது எதோட ස්වාමිනාස් ඉදිරියේ මේ මෙතන මේ මේ දෙවි ස්වාමිනාස්ගේ පුත්‍රයන් කියලා කියන්නේ දෙවියන් වහන්සේගේ දරුවන්ට මිස දූතයන්ට නෙමෙයි. ඉන්දතලේ දේව පුත්‍රයන් என்று சொல்லப்படுவது தேவ ஜனங்களுக்கு அல்லாமல் தேவ தூதர்களுக்கு அல்ல. ඒ කියන්නේ මේ පොළවේ ඉන්න ස්වාමිනාස්ගේ දරුවන් ගැන තමයි කියන්නේ ඔතන ස්වාමිනාස්ගේ පුත්‍රයා කියන එක මිස මේ ස්වර්ගයේ ඉන්න දේව පුත්‍රයන් නෙමෙයි. දත දේව දූතයන් නෙමෙයි. அதாவது இந்த உலகத்துல இருக்கிற தேவ ஜனங்கள் தேவ பிள்ளைகளுக்கு தான் சொல்றாரு ஒழிய பரலோகத்துல இருக்கிற தேவ தூதர்களுக்கு அல்ல. ரைட் ஏகோப தேருங்க பைபிளே தியனா பைபிளே தேவ புத்திரையான அந்த தேவ புத்திரையா කියන එක தூதியாட சமான කරන කතා කරනවා ඒ වගේම ඇවිල්ල පොළවේ ඉන්න පුත්‍රයන්ට කතා කරන එකක් තියෙනවා. දැන් මෙතන තියෙන්නේ එළින්ම ඇවිල්ල පොළවේ ඉන්න පුත්‍රයන් ගැන දේව පුත්‍රයන් ගැන තමයි කියන්නේ. இந்தத்திலே தேவ புத்திரன்னு சொல்லப்படுவது தெளிவாக இருக்கிறது பூமியில இருக்கிற தேவ ஜனங்களுக்கு இல்லாட்டி தேவ பிள்ளைகளுக்கு என்று. ஜானித்தக ஒரு பலுவனம் ஏவில்லா ஒரு யோகியக்கு அப்படி கியோப்பு பதேதி உதட பேதிலிவ தியனவா சுவாமிநாசி ஆனா சாத்தானுக்கு கோயந்த அந்த ஆவே அடுத்து நாங்க வாசித்த வார்த்தையில எல்லுல இருக்கிறத பாருங்க. கர்த்தர் சாத்தானை பார்த்து கேட்கிறா நீ எங்க இருந்து வருகிறாய். ஓ கியனவா முனாது ஓ கியன்னே உத்தர தினே கோமதி கே பொலவே ගමන් කොට ඔබ මොබ ඇවිද්දෙමි. அவன் சொல்லுகிறான் பூமியெங்கு முள்ளாவி அது சுற்றி திரிந்து வருகிறேன். ஏ කියන්නේ ඔය කියන්නේ මම පොළවේ චාටර් ගාපු එක කියලා. அதாவது நான் அவன் சொல்றான் நான் பூமியிலே சார்ட்டர் அடிச்சு கொடுத்தேன். හරිද? පොළවේ මේ ඔක්කොම ඇවිදිනා. ඒක තමයි කිව්වේ මෙසක් ඒ උත් කිව්වනේ මම එන ස්වර්ගයට හම්බෙන්න ආවක් කතාවක් නෑ. ස්වර්ගය කියන යෙදුමක් උතන පාවිච්චි වෙලා නැත. பூமியில சொல்லப்பட்ட ஒரு காரியம் தான் இந்த இருக்கிறது. பரலோகம் என்கிற காரியம் இந்த இடத்துல சொல்லப்பட்டில்லை. சமாரக்காய் கியனவா மே தேவ தர்மாச்சாரவரு சமாரக்காய் கியனா மே யோக்ய பொத்த நிகம் கதா பொத்தா இத்தியாச நிகம் கதந்தரையா கியன விதியத மே இதிரிபத் வேதத்தை நன்றாக படித்தவர்கள் சில சொல்லுகிறார்கள் இது யோபுடைய புஸ்தகம் ஒரு கதை புஸ்தகம் என்று சரித்திர புஸ்தகம்
මනං කල්පිත ග්‍රන්ථයක් කියලා කියනවා. අදාදි දොර් කාව්‍යමාන පුස්තකම් என்று சொல்லப்படுகிறார்கள். නෑ කාව්‍ය නෙමෙයි, ඒ කියන්නේ නිකන් මේ කතන්දර මනං කල්පිත සුමා. සින්දනේ උත්පත්ත වූ පුස්තකම් අවලත. අද කදේ ඒකගේ. නමුත් ඔබ එසේකියල් පොත 14 වෙනි පරිච්ඡේදය එසේකියල් 14 වෙනි පරිච්ඡේදය ඔබ බැලුවා නම් 14 16 18 20 ஆனால் நீங்கள் இசைக்கியல் 14லே 15 18 20 ல பார்த்தால் மனவத மம කියන්නම් நான் என்ன சொல்றேன் இசைக்கியல் 14 වෙනි පරිච්ඡේදය இசைக்கியல் 14 ஆம் அதிகாரம் 14 වෙනි පදයේ 10 වෙනි පදයේ 18 වෙනි පදයේ 20 වෙනි පදයේ 14 17 18 20 ஆம் வசனங்கள் එතන ඇවිල්ලා ස්වාමීන් යෝග් කියන පුද්ගලයා ගැන සටහනක් කරනවා අන්දතලේ කර්තර් යෝබ් என்கிற மனிதனை குறித்து ஒரு குறிப்பை முன்வைக்கிறார் யாக்கோப் පොත 5 වෙනි පරිච්ඡේදය 11 වෙනි පදය යාக்கோப் 5 ஆம் அதிகாரம் 11 ஆம் வசனம் හරිද යාக்கோப் 5 11 කියන යෝබ්ගේ ඉවසිලිවන්ත මනුෂ්‍යයෙක් කියලා කියන යාබ් යාக்கோப் 5 11 ல சொல்லப்படுகிறது யோப் நல்ல மிகவும் பொறுமையுள்ள மனிதன் என்று එතකොට ඒවවලින් පේනවා මේ ස්වාමීන් වහන්සේ කියන්නේ මේ කතා කරපු ඒ කාරණා වලින් අපිට පේනවා මේ යෝග් කියන කෙනා සැබෑ චරිතයක් කියලා. අපේ මුන්වයිත වාර්තකලෙන් ගලාල් පාර්ක්ලම් ද යෝබ් என்கிற மிகவும் நல்ல ஒரு சரித்திரப்படி படித்த ஒரு மனிதன் என்று. ඒව නැතුව මේක මනංකල්පිත පොතක් නෙමෙයි කියන එක අපිට පැහැදිලි. අපිට இல்லாம இது ஒரு சிந்தனைக்கப்பட்ட ஒரு கதை புத்தகம் அப்படியே ஒரு கதை என்றா இல்ல. ஏதோ சுவாமிநாதர்ගේ ග්‍රන්ථය ඇවිල්ලා මනංකල්පිත කිසිවක් නැහැ. ඔක්කොම දේව අනුභව විසින් ලියලා තිබෙනවා සැබෑ දේවල්. கர்ந்த வேத புத்தகமானது சிந்தனையில் எழுதப்பட்ட எந்த காரியமும் அல்ல இது எல்லாமே பரிசுத்தாவியானவராலே எழுதப்பட்ட ஒரு புத்தகமாக இருக்கிறது ரைட் ஓகே ஒன்னு தென் அட்டவணி பதய 8 வசனம் எவிட சுவாமின் வாசி நம்ம மாகே மேஹகரு யோக்யன கற்பனா கலை ஓமே நிர்தோஷ அவங்கோ தேவியன் வாசிகரே பயத்தாம் நபுரன் வெலகி சிட்டினாவ் மனுஷே பொலவே நடை கீசேக கர்த்தர் சாத்தானை நோக்கி என் தாசனாகி யோபின் மேல் கவனம் வைத்தாயோ உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்போக்கு விலகுறதுமாக அவனை போல் பூமியிலே ஒருவனும் இல்லை என்றார் சரித்த சாத்திக்கு இந்த இடத்திலே கர்த்தர் யோபை கொடுத்த ஒரு பிறப்பு சான்றிதழை கொடுப்பது தேவன் சுவாமி ஒரு சவாலாக எடுத்து பேசுகிறார் அபி கேட்ட கவதை கியாயில தன்னே எங்களை குறித்து எப்ப சொல்லுவாரோ தெரியாது பலாகிடிமு நான் பார்த்து கொண்டிருப்போம் ஏதோ கவதாரி கிவோட பாசி நீ உடனே அண்ட புலோ அது இப்ப சொன்ன பிறகு தான் அங்க மேலே போகலாம் ரைட் ஓகே நவேனி பதேசிட 11 வெனி பதே தக்வா பலவெனி பரிச்சேதே நவேனி பதேசிட 11 வெனி பதே தக்வா முதலாம் அதிகாரம் 9 ல இருந்து 11 ஆம் வசனம் දැන් මේ සාතන් පිළිතුරු දෙනවා. ඉබ සාතන් පදල් කොඩුකරන්. සාතන් ස්වාමීන් වහන්සේට උත්තර දෙමින් යෝ දෙවියන් වහන්සේ කෙරේ බය වෙන්නේ නිකමඩද? ඔබ වහන්සේ ඔව් වටකරත්, ඔහුගේ ගෙදර වටකරත්, ඔහුට ඇති සියල්ල වටකරත්, හැම අතින්ම වැටබැඳ තිබෙනවා නොවේද? ඔබ ඔහුගේ අත්වලට ආශිර්වාද කළසේක. ඔහුගේ සම්පත් දේශයේ වර්ධනය වී තිබේ. නමුත් ඔබ අත දිගු කර ඔහුට ඇති සියලට ගැසුවොත් ඔහු ඔබගේ ඉදිරියේ ඔබගේ මූණ ඉදිරියේ ඔබ අත්තරිනවා ඇතැයි කීවේ. அதற்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக யோபு விருதாவாக தேவனுக்கு பயந்து நடக்கிறான். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடிக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்தீர்.
அவனுடைய சம்பத்து தேசத்திலே பெருகிற்று. ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனை உண்டானவன் எல்லாம் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உண்மை தூசிக்கிறான பாரும் என்றான். பலாந்தான் கீர காரணம் இப்ப பாருங்க சாத்தான் சொல்ற பேச்சு பாருங்கள். விசாரிச்சு சொல்லுகிறான் இதெல்லாம் அவனிடம் இல்லாவிட்டால் அவன் இப்படி இருக்க மாட்டான் உம்மோடு. ஏகேனே வஸ்து ஆசீர்வாதவால் திபன நிசா தமாய் மே யோக வில ஒயாட பய வில ஒயாத்த கிண்ணே ஒயா சொத்து ஆசீர்வாதம் எல்லாம் இருக்கிறனால தான் யோ தேவனோடு இருக்கிறான். இல்லாவிட்டால் அவன் உம்மோடு இருக்க மாட்டான். பிசாசு சொல்ற கதையை பாருங்கள். சொத்து ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று யாராவது சொன்னால் அது எல்லாமே பிசாசு பேசுகிற பேச்சாக இருக்கிறது. இப்ப நிகழ்காலத்தில் அப்படித்தான் சொல்லுவார்கள் பாருங்க. ஆசீர்வாதம் இப்ப நிகழ்காலத்துல அவர்தான் சொல்லுகிறாங்க பாருங்க, கர்த்தர் உம்மோடு உங்களோடு இருக்க வேண்டுமானால் ஆசீர்வாதங்கள் சொத்து எல்லாமே இருக்க வேண்டும். அந்த சொத்து இல்லாவிட்டால் கர்த்தர் உம்மோடு இல்லை. இது எல்லாமே பிசாசு பேசுற பேச்சு. பிசாசு இப்படித்தான் பேசுவான். கீழா இன்னொரு காரியத்தை முன்வைக்கிறான். கையை நீட்டி அவனுக்கு இருக்கிற சகலத்தை நீ தொட்டால் உன்னுடைய கையை நீட்டி நீ தொட்டால் அப்படித்தான் முன்வைக்கப்படுகிறது. உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டான சகலத்தை நீ தொட்டாள். என்ன சொல்லுகிறான் கர்த்தருக்கு சொல்லுகிறார் நீ பேர் யோபே அடி தொடும் என்று. நிர்தோஷவும் அவங்க நபுரன் விலகி சிட்டின்னாவும் கெனக் போலவே நட அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாக யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்போக்கு விலகுறவருமான மனுஷனாகி அவனை போல் பூமியில ஒருவனும் இல்லை. முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி என்று இருக்கிறது. முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கப்படி நீ என்னையே வின போதிலும் தேருங்க ஆப்பு பீடாவல் யோக பகரதுன்னே
சாத்தான்மை தேவியன் வாசிக்க தேரும் கண்டு அப்படி ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க யோபுக்கு வந்த துன்பங்கள் இல்லாட்டி யோபி அடித்தது சாத்தான் அல்ல கத்தர் மூலமாக வந்தது என்று சாத்தான் அபியோகியாக்க கர்த்தர் யோபின் பக்கத்தில் இருந்து சாத்தானுக்கு ஒரு சவாலை முன்வைத்தார் தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் தான் அடிப்பாரு ஒளியே எங்கேயோ போற பிசாசு வந்தா அடிக்க முடியாது தேவ பிள்ளைகளுக்கு அடிக்கிற அதிகாரம் இருக்கு கர்த்தர் மட்டுமே அது அப்படி இல்லாம எங்க போற இந்த பேராசி பிடிச்ச பிசாசுக்கு அடிக்க முடியாது நமு தெகதையாக வேணும் முகாந்த கேக்கோ தேவராசிக்கு தருவாங்க தேவராசு அக்கிகரோல அவுட் இடது பூவில அவில வாடிவில இந்தி அத்துல ஆனா ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க தேவ பிள்ளைகள் அவன் கர்த்தர் கீழ்படியாமல் இருந்தால் அவன் வந்து உள்ளே உட்கார்ந்து பக்கத்திலே உட்கார்ந்து இருப்பான் அப்படியான காரியங்கள் சம்பவம் தான் இருக்கிறது அது புரிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள் பழனி பரிச்சேதி முதலாம் அதிகாரத்திலே 12 வசனம் எவிட் சுவாமிநாதன் சாத்தான் கதா கூட பலவ ஓட்டி சியல் நமுத் ஓட்ட விருதோ நம் நம்பி அத திகு நொகுரன்னை கீசே சாத்தான் சுவாமிநாசியே பிட்டத்தட கியே கர்த்தர் சாத்தானை நோக்கி இதோ அவனுக்கு உண்டான சகலம் உன் கையிலே இருக்கிறது அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாது என்றார் அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனான் சாத்தான் தெவியன் இதிரியை பிடித்தடக்கியான் இருக்கிறது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனான் எதிரடகியா அந்தத்தில் இருக்கிறதா சாத்தான் தேவ சமூகத்தை விட்டு யோபுடைய வீட்டுக்கு போனான் என்று யோபுடைய வீட்டுக்கு போனான் என்றா இருக்கிறது இல்லை அவன் கர்த்தரோடு பேசி தான் வெளியே போய்விட்டான் நான் தேவனுடைய வார்த்தையை தான் பார்க்க வேணும் இல்லாட்டி மட்டுமட்ட காரியங்களை போட்டுக்கொள்ள கூடாது மற்ற காரியங்களை தள்ளியில போட போனால் தேவனுடைய அந்த காரியத்தை உங்களுக்கு சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் போகும் பதிமூணுல இருந்து 15 வார்த்தை வரை பார்க்கும் பொழுது தவறு தவசம் ஓகே புத்திரா தூர் தமுன்கே வெடிமால் சகோதரி ஆகிய கெதர் ஆகார கணவின் முத்ரிக பானே பூமியின் சிக்கிய பவிடக்காரே யோபியத்தை சீசமிந்த உன் நக கொடலு நனகாமிந்த சிட்டின அசர செவரு அதிசிய அவித் உன் அல்லாகின கியோய மே கருவாந்த கடுவேன் மெருவோய பின்பு ஒரு நாள் யோபுடைய குமாரரும் அவன் குமாரத்திகளும் தங்கள் மூத்த சகோதரன் வீட்டிலே புசித்து திராட்சை ரசம் குடிக்கிற பொழுது ஒரு ஆள் அவனிடத்தில் வந்து எருதுகள் உழுகிற போது கழுதைகள் அவைகளின் பக்கத்திலே மேய்ந்து கொண்டிருக்கையில் சபேயர் அவைகள் மேல் விழுந்து அவைகளை சாய்த்து கொண்டு போனார்கள் வேலையாட்களையும் பட்டைய கருக்கினால் வெட்டி போட்டார்கள் நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான் ஒருத்தர பலன் ஒருத்தர கியனும் போது பேணவா சதுரம் கண்டாயமாக்கவில்ல சத்துரு கண்டாயமாக்கவில்ல முனாதகர்ல தீனிக்கலையோ சத்துட்டிக்கு ஒக்க மகன் கீழ தீன அந்த நேரத்துல ஒரு சத்துருக்கு ஒரு கூட்டம் வந்து அந்த எல்லா ஆடுமாடுகளையும் கொண்டு போயிருக்கிறது ஒரு செபாவர் கீழ கியன்னே ஒரு அரபி அரபி ஒரு கீழ கண்டாயம் அத்துல கண்டாயம் இந்த நேரத்துல சபையர் என்று சொல்லப்படுவது அரபியர் சேர்ந்த ஒரு சில கூட்டத்தாராக இருக்கிறார்கள் கண்டாயமாக்கவில்லை
ஒரு கூட்டம் வந்து என்ன செய்திருக்கிறார், ஒரு இதுல இருந்து கழுதைகள் ஆடு மாடு எல்லாமே கொண்டு போயிருக்கிறார்கள். வேலையாக்காரியம் சிலது நாம மரல தீனா வேலையாக்க சகலதையும் கொண்டு போட்டிருக்கிறார்கள். ஒருவன் மாத்திரம் தப்பித்திருக்கிறான். நல்ல கவனிங்கள், ஒருவன் மாத்திரம் தப்பி யோபிடம் வருகிறான் செய்தியை கொண்டு வர. அது ஒரு சம்பவம். பதினாறாம் வசனம் இவன் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வேறொருவன் வந்து வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெடுத்து போட்டது. நான் மாத்திரம் தப்பி உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான். அக்கினி விழுந்து அல்ல, தேவன் தான் வானத்திலிருந்து அக்கினியை அறிவித்தார் என்று இருக்கிறது. கர்த்தர் வானத்திலிருந்து அக்கினி அனுப்பி வேலையாட்களை ஆடுமாடுகளை கொன்று போட்டிருக்கிறார். ஆனா ஒருவன் மாத்திரம் தப்பித்திருக்கிறான். அந்த மிஞ்சின ஒருவன் மாத்திரம் வந்து யோபுக்கு செய்தியை கொடுக்கிறான். இப்ப மூன்றாவது காரியம் பதினேழாம் வசனத்திலே கல்தி ஒரு கண்டாயம் துடக் சேதி வேறொருவன் வந்து கல்தையர் மூன்று பவுஞ்சாய் வந்து ஒட்டகங்களில் விழுந்து அவைகளை ஓட்டி கொண்டு போனார்கள், வேலையாட்களையும் வெட்டி போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் தப்பி உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான். கண்டாயம் துணக்கவில்ல மர்மதாவத்தினோ கண்டாயம் வெடக்காரன் மூன்று கூட்டங்கள் வந்து சேர்ந்து வந்து வேலைக்காரர்களை கொன்று போட்டிருக்கிறார்கள். ஒருவன் மாத்திரம் தப்பித்திருக்கிறான். அடுத்தது அடுத்த சம்பவம் பதினெட்டு பத்தொன்பதாம் வசனம் ஓ கதாகரதிம தவற்கே கமிந்த முத்ரிக பானை கோமிந்த சியதி தத சுலக இவன் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது குமார வேறொருவன் வந்து உம்முடைய குமாரரும் உம்முடைய குமாரத்திகளும் தங்கள் மூத்த சகோதரன் வீட்டிலே புசித்து திராட்சசம் குடிக்கும் பொழுது வனாந்திர வழியாய் பெருங்காற்று வந்து அந்த வீட்டின் நாலு மூலையிலும் அடிக்க அது பிள்ளைகளின் மேல் விழுந்ததினால் அவர்கள் இறந்து போனார்கள். நான் மாத்திரம் தப்பி உமக்கு அறிவிக்கும்படி நான் வந்தேன். அந்த காற்று அடிச்சிருக்கிற முறையை கொஞ்சம் பாருங்கள். சாமானியம் குணாட்டுவானு சாதாரணமாக ஒரு எங்களுக்கு தெரிந்து ஒரு காற்று புயல் வந்து அது கீழ் திசையிலிருந்து வந்து அப்படி அடித்து விட்டு போகும். அதாவது ஒரு திசையில ஆனா இந்த காற்றானது நாலு திசையிலும் வந்து அடித்திருக்கிறது. இந்த காற்று ஒரு புதுமையான வித்தியாசமான விதத்துல வந்திருக்கு. பிள்ளைகள் வேலைக்காரர்கள் சகலரும் மறுத்து போனார்கள். ஒருவன் மாத்திரம் மிஞ்சினான். கொஞ்சம் பிசாஸ் அடித்திருந்தால் ஒருவனை மாத்திரம் மிஞ்ச வைத்திருக்குமா? யோபுக்கு செய்தியை கொடு என்று
මොනවාද එක දෙක තුන අතර දෙවියන් වහන්සේ විසින් කරපු කාරණාව ஒன்னு ரெண்டு மூணு நான்கு சம்பவம் கர்த்தரால் செய்யப்பட்ட சம்பவங்களாக இருக்கிறது. அந்த யகாடை ஏ பீடா அத்தரடை கிசிம சம்பந்தத்தாவையாக பிசாசுக்கும் இந்த நான்கு சொல்லப்பட்ட துன்பமும் பாடுகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. சிதுவீம மே தவாஸ் ஒப்ப மே சிதுவீம் அத்தரம் ஒப்ப தண்ணியாவில் தவாஸ் கத வேலா சிது வேலா ஏத்திது நத்தம் எக்கம தவாச சிது வேலா ஏத்திது இந்த நான்கு சம்பவங்களும் ரெண்டு மூணு நாட்கள் கழிந்து நடந்திருக்கும் நினைக்கிறீங்களா இல்லாட்டி ஒரே நேரத்துல நடந்த ஒரு சம்பவமா? மே சிதுவீம எக்காம மோகத்தை வெச்ச சிதுவீம் அதர இந்த நான்கு சம்பவங்களும் ஒரே நேரத்திலே நடந்த சம்பவமாக இருக்கிறது. ஏகனே ஒன் ஷாட் அதாவது ஒன் ஷாட் கேலிங் அதாவது ஒன் ஷாட் அப்படியே எல்லாம் முடிஞ்சிட்டு அரத ஏ வந்து மே டைம் வர முகுத்த எக்கம பார ஒரே நேரத்தில் நடந்த சம்பவமாக இருக்கிறது. இப்படியான ஒரு சம்பவம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் எப்படி இருக்கும்? இது நான்கு சம்பவங்கள் அத்தனை அனே மேமுனா மேமுனா ළමයි ටික දරනවා වැඩකාරයෝ දරනවා සතුට ටික දරනවා අපු අතර පණ්ඩායම ගාව බ්ලාග් වගේ කියාගෙන යනවා நான்கு சம்பவங்கள் நான்கு பேர் வந்து வேறு வேறு விதத்திலும் சொல்லுகிறார்கள். இப்படி பிள்ளைகள் செத்து போனார்கள், வேலையாட்கள், ஆடு மாடுகள் சகலமும் அழிந்தது என்று வந்து சொல்லுகிறார்கள். விஷயம் நீ பாரு 20 வசனம் எவிட யோ தேகிட்ட தமாகே சலுவ இராகன இச முடு கரகன பிம வெட்டி வேண்ட அப்பொழுது யோ எழுந்திருந்து தன் சால்வியை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து. அந்த வார்த்தையில் என்ன சொல்லப்படுகிறது? அப்பொழுது யோ எழுந்திருந்து அதாவது இந்த சம்பவம் எல்லா சகலத்தையும் யோப் உட்கார்ந்து இருந்து கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறான். பேசும் பொழுது அந்த படத்தை உங்களுக்கு மனசுல கொண்டு வாருங்கள். இந்த நான்கு பேரும் வந்து சொல்லும் போது சம்பவத்தை யோ உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்படியா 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 என்று கேட்டுக்கொண்டிருக்கிறான். அதாவது எழுந்தது ஏன் என்றால் உட்கார்ந்து இருந்தபடியே தான் அவன் எழுந்திருக்கிறான். எங்களுடைய ஒருத்தர் இருந்தால் முதலாவது கேஸ் வரும் பொழுதே ஹார்ட் அட்டாக்ல போயிருப்பான். எங்க சொல்லிருக்க முதலாவது சம்பவம் கேட்கும் பொழுது யோப் சாரத்தை எடுத்து கட்டி எழுந்து ஓடினான் என்று அவன் அமைதியாக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறான். தன் சால்வே கிழித்து என்று சிறை தலையை சிறைத்து ஏன் என்று நாங்க பார்க்க வேண்டும். இதிரிபத் கராக்கில கியூவானா ஈழக பதே கியண்டே பிரசம்சா கரண்ட பெறுவே அந்தத்திலே தன் துக்கத்தை வெளிப்படுத்தினான் என்று சொல்ல வந்தால் அடுத்து கீழே இருக்கிற சோஸ்திரத்தை அவனா சொல்ல முடியாம போகும். அதுல துக்கம் என்று வந்தால் அதுக்கு கீழே இருக்கிற வார்த்தையில இருக்கிற துதிய சோஸ்திரத்தை அவனால் பண்ண முடியாம போயிருக்கும். இசமுடுகிற கீழ கீழ மோட்டேதியவில்லா
දුකෙන් ඇවිල්ලා තට්ටු ගා ගන්න ගියා නම් ඇවිල්ලා බ්ලේඩ් වලින් ඇවිල්ලා ඔයාලා තමයි කරගන්න වෙන්නේ කපා ගන්නත් බැරුව යනවා அந்த நாளே தலைய மொட்டை அடிச்சேன்னு சொல்ல போனா பிளேட்ல அடிச்சு ரத்தம் தான் வந்திருக்கும் மே மோத்த அலியட தேரும் கண்ட ஓனே மேவனி சிதுவீம தன கண்டார் இந்த சம்பவத்தை நான் நன்றாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா மேக அலியட தேரும் கத்தோத்தமா அப்படி தேரும் கண்ட புல மேக கோமத உனே கீன காரணாவ தன கண்ட அத இது சரியாக புரிந்து கொண்டால் தான் இந்த சம்பவம் எப்படி நடந்ததென்று எங்களால் பார்க்கலாம் එතර වැදගත්ම දේ ඇවිල්ලා ඔබ බලන්න වස්ත්‍රයිරුවා ඉෂමුඩු කළා දෙවියන් වහන්සේව නමස්කාර කළා බලන්න අන්ද ඇත්තට මුඛ්‍යමාන කාර්යයන් තන් සල්වේ කිලිත් තලේ සිරෙත් තරයිලේ විලඳ පණින්ද කොණ්ඩාන් ඒකට කියනවා බිම වැටි වැඳ අන්ද ඇත්තට சொல்லப்படுது அவன் கீழே விழுந்து பணிந்து கொண்டான் ஆ මේ වගේ ප්‍රශ්නයක් ඇවිල්ලා කියද්දි අපි බිම වැටිලා නමස්කාර කරයිද නැත්නම් බිම වැටිලා වැලිකයිද ඉපුඩ යන ஒரு பிரச்சனை வந்து சொல்லும்போது நாங்க கீழே விழுந்து நாங்க தேவனை துதிப்போமா இல்லட்டி கீழே விழுந்து மண்ண திம்போமா ஆ පොළොව බදාගෙන ගස් බලා මොනා කරලා ඇති අපි මේ වගේ සිදුවීමක් කරනවා මේ සිනා இப்படி ஒரு சம்பவம் எங்கிருந்து நடந்தது நாங்க கீழே நிலத்தை கட்டி பிடிச்சு கொண்டு மரத்தை கட்டி பிடிச்சு எப்படி சேர்ந்திருப்போம் இது இலகுவான காரியம் அல்ல අපිට මේක නිකන් කියවන මොහොතේ නෙමෙයි මේක පොඩ්ඩක් දැනෙන්න ඕනේ. එතකොට තමයි අපිට තේරෙන්නේ. මම ඉත වාසිච්චි මට්ටු පොදාද එங்களுக்கு இது நாங்க உணர வேண்டும் அனுபவத்தில் அப்பதான் எங்களுக்கு புரியும். ඔබ ඉතාල ගන්න විශාල වස්තුවක් තියෙන මොහොතේ විශාල ධනවත් වස්තුවක් හැම එකක්ම තියද්දි ශනිකෙන් එක නැති වුණා නම් කොහොමද ඒක? யோசித்து பாருங்கள் ஒரு பெரிய சொத்தோன்று ஐஸ்வர்யம் இருக்கும் பொழுது அது திடீரென்று அழிந்து போனால் எப்படி இருக்கும்? එකනේ එක වෙලාවට එක පාරට ඒ ඔක්කොම වස්තු ටික නැති වුණොත් කොහොම ඇතිද? මොකද ඔරේ නේරතල ඔරේඩියාක எல்லா அந்த பெரிய சொத்தும் அழிந்து போனால் எப்படி இருக்கும்? ஹார்ட் அட்டாக் ஆக கேயද නැද්ද? ஒரு ஹார்ட் அட்டாக் வருமா இல்லையா? ஆ? දැන් ඔක ඔගලට දැනෙන්නේ ඒත් ඔගලට වස්තු නැති නිසා. இதெல்லாம் உங்களுக்கு නැති වෙන්න දෙයක් නැහැනේ. இதெல்லாம் நீங்க உணர மாட்டீர்கள் காரணம் உங்களுக்கு சொத்து இல்லாதபடியால் だ வஸ்து තියෙන එකට තමයි දන්නේ නැති වුණා නම් කොහොමද අපි ගාව නැති නිසා අපිට ඒක දැනෙන්නේ නැහැ දැනෙන්නේ නැහැ சொத்து இருக்குறங்க தான் அழிந்து போனால் எப்படியும் தெரியும் இல்லாதபடியால் உங்களுக்கு அது நான் உணர மாட்டோம் சாமானிய මේ වගේ දෙයක් උනාලා අනිවාර්යයෙන් ආට් ඇටැක් එකක් වෙන්න ඕනේ නැත්නම් ඒම ආට් ඇටැක් ආවෙනද තරි ਉਹ මෙන්ටල් වෙනවා පිස්සෙක් වෙනවා පිස්සු වෙනවා சாதாரணமாக இப்படி ஒரு காரியம் நடந்தால் கட்டாயமாக ஹார்ட் அட்டாக் வரும் ஹார்ட் அட்டாக் வராட்டி பைத்தியக்காரனாக இல்லாட்டி மென்டல் ஆவான் ஆ கேலிம இத பசிக்கு ஐயோ ஆயிமத ஆ මොකதுனே ஆ ஓம ஓம කියලා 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 தனியே ඉනාවේ அண்டයි ஆයි తినාවේ ஆයි அண்டයි මොකද பණිවිඩ ஆபுகම ஷොක් එකට மென்டல் වෙලා ஆ என்ன கட்டாயமாக இப்படி நடந்து அப்படி நடந்துன்னு கேட்டு என்ன தனியாக அழுந்து சிரிப்பான் சிரித்து அழுவான் காரணம் செய்தி கேட்டபடியே ஷොක් ஆகி ඒ කියන්නේ වස්තු තියලා නැති වුණොත් තමයි දන්නේ කොච්චර පිස්සු ඇදෙනවද කියලා. අද සොත්තු නැරේ ඉඳි අලිඳු පොනල් දැන් තේරියම එවලෝ පෛත්‍යම ආවුමෙන්ද? ආ වස්තු කෙරේ හිත නැති එකට වස්තු නැති වුණත් තරි පිස්සු ඇදෙන්නේ නැහැ. ආ එහෙමද? ආ ඕකේ. සොත්තුක මේලේ മനස් இல்லாதවනක සොත්තු අලඳන්න පිච්චෙන අපරි ඕකේ එන්නේ සුළු විට විඩුවාන්. ආ ඊටන්ට ඔබ ගාව තීනාවිලා පවුන් වා බලලු රත්තරන් වලලු රත්තරන් කරාබු රත්තරන් මාල ඔක්කොම පවුම් ගණන් තියෙන්නේ ආ පවුම් කීයක්ද දාන්න පුළුවන් පවුම් 15 25 30ක් විතර තියෙනවා කියමු එක පාරට ඒක ඇවිල්ලා නැති වුණා කොහොමදද ඔය යෝච පාරක උඩකර අந்த தங்க காப்பு வலையல் எல்லாமே ஒரு 10 30 பவுனாக இருக்கும் அது எல்லாமே திடீர்னு அழிந்து போனா எப்படி இருக்கும் ஆ புலுவந்த முடியுமா திருங்கந்த பெற்றோர்கள் දරුවන්ට පොඩ උණ වැඩි වුණාම අපිට කොහොම ඇතිද? ඒක පිල්ලගේ ඉරව කාචල් අධිකරතල් එගල එපිට ඉරකුම් ඉරව නේරතලේ.
ஜபிப்பார்கள் தூக்கம் வராது நத்தி அந்நிய பாசடி கத்தே வேளாவி அந்த நேரத்தில் இல்லாத அந்நிய பாஷை எல்லாம் அந்த நேரத்திலே வரும் கோமத்திய இது ළමයාට එහෙම වුණා එහෙම තිබ්බනම් ඇවිල්ලා එදාට අපි කියනවා පාස්ට මේ සිකුරාදා එන්න බැරුණා පාස්ට මගේ ළමයාට සෑහෙන්න වුණා පාස්ට සෑහෙන්න වුණා අනේතර සොල්ලම් පාස්ට වෙලිකලමෙන් සබේක වරමුලේ ඉන්න පිල්ලෙක් මේක උනේරිය කාචල් පාස්ටර් මේ උනට එන්නේ නැහැ චර්ච් එකට වැඳ වැටෙන්න එන්නේ නැහැ වෙන කොයිද වැටිලා උනට කාචල් කාචල් වந்து චර්ච් එක වර මාටாக வேறங்கே விழுந்து கிடக்கிறார்கள் ஆராதிக்கிறான் யோபுக்கு ஒரு புதுமையான ஒரு உறுதிப்பாடு இருக்கிறது இந்த காரியங்களை குறித்து ஒப்ப ஏக பலுவம் ஒப்ப ஏ பரிச்சயத்தை பலுவம் பலந்த யோகத்தில் எத்தனை கொய் வகை ஸ்திரக்கம அத்துவ கிரியாசரணம் அது கேளுங்க நீங்க அதிகாரத்தை நல்ல வாசி பாருங்கள் யோப் எப்படியான ஒரு உறுதிப்பாடோடு அந்த இடத்துல இருக்கிறது ஏகன யோக் ஸ்திரக்கம் தியனவா மம பௌக்கல நிசா நெமே நத்த மம மேகட மம பௌக்கரலாவோ நத்த ஏ காரணாவல் நிசா நெமே மே பாஸ் மே பீடா வெவிலா தியனே கேளுங்க யோபுக்கு ஒரு உறுதிப்பாடு இருந்தது நான் செய்த பாவனால தான் இந்த இப்படியான காரியம் நடந்தது அவனோட உறுதிப்பாடு அவனுக்குள்ளே இருந்தது அதே போல என் பிள்ளைகள் பாவம் செய்தபடியா தான் இப்படி செத்து போனார்கள் என்ற உறுதிப்பாடு அவனுக்குள்ள இருந்தது சரியான உறுதிப்பாடு இருந்தது அவன் தேவனோடு இருந்தான் என்று அதனால் அவன் ஜெபிக்கவில்லை ஆண்டவர் என் பாவத்துக்காக என்ன மன்னியும் என்று அவன் அப்படியாக ஜெபிக்கவில்லை මේ පාප සම්පාපයේ ඒ ඒ කාරණාවල් නැ ඒතෝ මම ස්වාමීන් වහන්සේත් එක්ක 100%ක් ඉන්නවා කියන කාරණාව පැහැදිලිව උට දන්නවා இது பாவனாலே வந்த காரியம் அப்படியாக அல்ல என்று யோபு சரியான உறுதிப்பாடு இருந்தது அவன் தேவனோடு நூற்றுக்கு நூறாக இருந்தபடியால் බලන මිනිහ සමහරකට කියන්න පුළුවන් මූගෙනම් පුදුම පාපයක් ඇවිල්ලා මේම වෙනවා මූවගේ පාපේ මේ ලෝකේ කවුරුත් නැහැ කියලා බලන එකා කියන්නේ வெளியே இருந்து அவனை பாக்குறவன் சொல்லலாம் இவனை போல ஒரு பெரிய பாவி இந்த உலகத்துல இல்லாமல் இருக்கலாம் என்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க வெளியே இருந்து பாக்குறவன் என்ன சொன்னாலும் எங்களுக்கு பிரச்சனை அல்ல ஆனா யோபுக்கு ஒரு காரியம் மட்டுமே புரியவில்லை புரியாத ஒரே ஒரு காரியம் தான் இந்த காரியங்கள் சம்பவங்கள் ஏன் நடந்தது அதாவது ஏன் இது நடந்தது என்று யோபுக்கு புரியவில்லை ஆனா யோபுக்கு நன்றாக தெரியும் இது செய்தது தேவன் என்று தெரியும் இந்த நான்கு சம்பவங்களும் கர்த்தர் மூலமாக எனக்கு தரப்பட்டது என்று அவன் நூற்றுக்கு நூறாக தெரிந்தது வர்த்தமான பைபிளே கீழே என்ன வேணும் யோபே தெளிவாக சொல்லுகிறான் வேதத்திலே கர்த்தர் தான் அடித்தார் என்று ஆனா நிகழ்காலத்திலே இருக்கிறத சொல்லுகிறேன் பிசாசு தான் அடித்தான் என்று பிசாசு தான் செய்தான் என்று இப்பொழுது இருக்கிறத சொல்லுகிறார்கள் யோப் தேவியன் வாசிக்கு கிரியாவல் பிலிபல
ඔන්න අවබෝධයක් තියෙන මිනිස්සු යෝබ්ගේ දේවනෝඩිය ක්‍රියාවලේ කුරුතු කාර්යංගලේ කුරුතු නල්ල ஒரு தெளிவான മനസ് இருக்குறதாக இருக்குது ඒ කියන්නේ කිසිම මේ ගන්න හොඳ අවබෝධයක් උඩ තියෙනවා දෙවියන් වාසයේ ක්‍රියාවල් සම්බන්ධව අතරෝඩිය ක්‍රියාවලේ කුරුතු අනුකු නල්ල ஒரு அறிவு இருக்குது ඒ කියන්නේ මේක සම්පූර්ණයෙන් දෙවියන් වාසයේ කළා කියන එක දන්නවා அது சார் මුළුதுமாக கர்த்தர்தான் செய்தார் என்று அவனுக்கு தெரியும் මේක නැතුව නැත්නම් මේ පාපය සම්බන්ධ සිදු වෙන දෙයක් නොවේ කියන එක උඩ පැහැදිලිව දන්නවා அர்த்தது பாவத்தோடு தொடர்புபட்ட ஒரு காரியம் இல்லை என்று அவன் நன்றாக அறிந்திருந்தான் ரைட் ஏகயோகே දැන් ඔබට පේනවද මේ යෝග්ගේ ආත්මික தত্ত্বය કોઈ තනක තිබේද நீங்க காங்கிரீகல யோபின் ஆவிக்குரிய நிலைமை எந்த இடத்தில் இருக்கிறான் என்று ஏகனே மெச்சர லகு પીடாவක් ඉතා ගන්න බැරි પીடாவක් ඇවිල්ලා තෝගේ ආත්මික தත්වයෙන් අඩු වෙලා තිබෙනවද වැඩි වෙලා තිබෙනවද उपड़ा බය වෙන්න එපා කිසි දෙයකට ඔබ බය වෙන්න ඔබලා කිසි දෙනේ බය වෙන්න එපා ඒතුව යෝග්ට ආව එකක්වත් ඔබට දෙවියන්වාසි කරන්න නෑ නික යාර්මේ பயපඩ වෙන්නාම් காரணம் யோபுக்கு வந்த ஒன்றுமே உங்களுக்கு வராது ஏතු අපි யோப்கே ඒ யோப்கே ආත්මික ලෙවල් එකේ අපි නැති නිසා ස්වාමිනාසි කවදාවත් අපිට කරන්නේ නෑ காரணங்க යන්න யோபிட ஆதிக்குற நிலமேல நாங்கள் யாரும் இல்லாதபடியால் கர்த்தர் ஒருபோதும் எங்களுக்கு அப்படி செய்ய மாட்டார் ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ச்சியை நோக்கி செல்ல செல்லும் பொழுது சில நேரம் தேவன் செய்யலாம் சமாரகிர சுவாமிநாச அப்ப ஆத்மிக தலையே தன்னா දැන් දෙවියන්වහන්සේ දන්නා ரைட் ஓகே මෙයාගේ ஆத்மிக தலையே සෑහෙන්න ඉහළ தத்துவයක තිබෙනවා මිනිහා හොඳ ஆத்மிக தலையක ඉන්නවා එහෙමනම් சுவாமிநாசே කරන්න පුළුවන් කරන්න තිබේ අතර තේරීම இவனுடைய ஆவிக்குரிய நிலைமை நல்ல மிகவும் உயர்ந்து இருக்குது அதனால அந்த நேரத்துல அப்படியே ஒரு காரியம் சில நேரம் தேவன் செய்யலாம் දැන් ඕ කාලේ අපේ කට්ටිය ඉතින් දැන් එතන මොකටද අපි ආත්මික තලයට යන්නේ ওই ඉන්න විදියටම ඉඳලා යමු කියලා. අද කේට එංගල් ජනක සෙලෙන නෙනකලා අද ඒ නා අපේ ආධිකුර නෙලමෙල උයන්දු පොග වෙන්න නා ඉදිකර මාරි ඉදිරි පොරේන ඉන්ද්‍ර. ආ නිකන් ඇවිල්ලා මොකටද ඔය වගේ දේවල් වලට මූණ දෙන්න ඕනේ. සුම්මා ඒ අන්දන්ද ප්‍රශ්නයකලා මොන් කුඩක වෙන්නු. නෑ නෑ ආත්මික තලයට ගෙනින වෙලාවේ දෙවියන් වහන්සේ දන්නෝ අපි මේ ප්‍රශ්නේදී අනිවාර්යෙන් මගේ එක ජය ගන්නවා කියන එක ස්වාමීන් වහන්සේට දන්නා. இல்ல ஆவிக்குரிய நிலைமையிலே போகும் பொழுது கர்த்தருக்கு தெரியும் என்னுடையவன் இவன் கட்டாயமாக ஜெயிப்பான் என்று அவருக்கு தெரியும் கிசிம கலபலகாரி தத்துவයක් නැ කිසිම கலபலகாரி தத்துவයක් නැ யோப்ட யோபுக்கு எந்த குழப்பமும் அவசர எந்த காரியமும் இல்லை ஆத்மிக ஸ்திரභාවය ඉටියොත්තමයි අපිට පුළුවන් කලබල වෙන්න නැතුව ඉන්න நாங்கள் ஆவிலே ஒரு உறுதிப்பாடோடு இருந்தால் தான் எங்களால் முடியும் எங்களால் குழப்பம் அடையாமல் இருக்கலாம் අරද මේ කලබල වෙන්නතු ඉන්න පුළුවන් ආත්මික ස්වභාවය නැත්නම් ආත්මික භාවයේ ස්ථීර භාවය දැනගත්තොත් පමණයි නැත්තම් කලබල වෙනවා නෑ ආවිලේ උරුදිපාඩේ සරියாக අනුඳිருந்தா நாங்க கலக்கம் அடையமோ இல்ல குழப்பம் நிலைக்க போக மாட்டோம் ஏதோ கலபல වෙන්නේ ஆවිලා මාංශිකයි මාංශතල ඉකරෙන්දන් கலக்கம் அடைவா இல்ல குழப்பம் ஆனா මොනාරදයක් වුණ ගමන් මේ ඔළුව නිකන් මොනවාද මෙන්ටල් ලගනේ අමුතුම ස්වභාවයකට යන්නේ ඇවිල්ලා ඒගොල්ලෝ හරි එදා දොරු සම්බෝ කාර්යය නඩන්දපි නම් තල එපිඩි මෙන්ටල් ලග පොරද අප්‍රියන කාර්යංග දැන් ඔබ හිතන්නේ මේ වගේ තත්ත්වයක ඉඳලා මේ වගේ මේ මේ ධනවත් වස්තු වලින් පිරිච්ච මිනිස්සෙට මේ වගේ තත්ත්වයක් හැමදේම අයින් වුණාට පස්සේ ආ කොයි හරි පුද්ගලෙක්ට මොනවද කරන්නේ සූසයිඩ් කරගන්න என்ன
යෝග්ගේ ආත්මික ස්වභාවය පීඩාව දෙවියන් වහන්සේ දුන්නත් ඔව් දෙවියන් වහන්සේ තුල ස්ථිර වෙනවා. அந்த பாடு துன்பது கர்த்தர் கொடுத்தாலும் யோபு உறுதியாக தேவனுக்குள்ளாக இருக்கிறான். தேவனி பரிச்சேதே பலவினி பதே சத்துமேனி பதே ரெண்டாம் அதிகாரத்திலே முதலாம் மூன்றாம் வசனங்களை பார்ப்போம். அதே கேசிட தேவனி பரிச்சேதே கேசிட துணை தாக்குவா மன் கேவனோ ரெண்டாம் அதிகாரத்திலே ஒன்னுல இருந்து மூன்று வரை வாசிப்போம். நவத தேவியன் வாசிக்கு புத்திரன் சுவாமினா சித்தி උත්තර දෙමින් පොළවේ ගමන් කොට ඔබමව ඇවිද ආවමි කීවේ. එවිට ස්වාමීන් වහන්සේ නුඹ මාගේ මේ කරු යෝග්‍යන කල්පනා කළේද? ඔව් මෙන් නිර්දෝෂ වූ අවංක වූ දෙවියන් වහන්සේ කෙරේ බයත්තා වූ නපුරෙන් වැළකී සිටින්නා වූ කෙනෙක් පොළවේ නැත. කරුණක් නැතුව ඔහු නාස්තිකරන්ට නුඹ ඔහුට විරුද්ධව මා පෙළඹුවේ. නමුත් ඔහු තමගේ අවංකකම තවම පවත්වාගෙන සිටි සාතන්ට කීයේ. පින්නරු නාලිලේ දේවසේ කියවනි. பின்னொரு நாளிலே தேவபுத்திரர் கர்த்தருடைய சன்னதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவள் நடுவிலே கர்த்தருடைய சன்னதியிலே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கிருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரயோதித்திரமாக, பூமி எங்கும் உலாவே அதில் சுஷ்டித்திருந்து வருகிறேன் என்றான். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமான மனுஷனாகிய அவனை போல பூமியில் ஒருவனும் இல்லை. முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாக நிற்கிறான் என்றார். இது தேவன் சொன்னது. அத்தரணி பதேசா பஸ்வனி பதே சாத்தான் கிய புத்தேவன். நான்காம் ஐந்தாம் வசனங்கள் சாத்தான் சொல்லப்பட்ட வார்த்தைகள். சாத்தான் சுவாமி நாசி உத்தர தேனி அமவே நுவட்ட அமத் எசேய தமாகே பிராணே வேணுவட தமா ஏதி சியல்லம் மனுஷயர தென்னே நமுத் ஒபகே அத திகு கர ஓகே அடவலட ஓகே மாம்சேட தபுவோத் ஓ ஒபகே மூனே இதிரியே ஒபட தோஸ் கியனவா அடை கீவேய. சாத்தான் கர்த்தருக்கு பிரதித்திரமாக, தோலுக்கு பதிலாக தோலையும் தன் ஜீவனுக்கு பதிலாக தனக்கு உண்டான எல்லாவற்றையும் மனுஷன் கொடுத்து விடுவான். ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் முகத்துக்கு தூசிக்கிறானா பாரும் என்று சொன்னான். ஆறாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவன் கையில் இருக்கிறான், ஆகிலும் அவன் பிராணை மாத்திரம் தப்பவிடு என்றார். ரைட். ஒண்ணு தேவியே ஈலங்க காரணாவ பலனோ மித்ர சாத்தாங்கி தவ கிரியாவலியா. இது சாத்தான் இன்னொரு கிரியை நகரத்தில் பார்த்து கொண்டு வருகிறோம். இதோட தேவியே நாசிக்கினா ஜீவிதே தானி கரண்ட பேவட. கர்த்தர் சொல்லுகிற அவன் உயிருக்கு அவன் கை வைக்க முடியாது. ரைட். ஜீவிதே ஆணி கரண்ட பே நமத் லெட லெடகினாவே அவனுடைய உயிருக்கு கை வைக்க முடியாது. ஆனாலும் அந்த வியாதியை கொண்டு வந்தது பிசாசு. கர்த்தர் சொல்லுகிறார், அவன் உயிர் மேல் கை வைக்காதே, சரீரத்து கை வை. காரணம் இந்த யோபுக்கு வந்த நோய் அது வியாதியை பார்க்க அது அது அதை கொண்டு வந்தது பிசாசு. இதோட ஜீவிதே கண்ட யக்ஷியட கிசிம பலயக் நே. அது உயிரை எடுக்க ஜீவனை எடுக்க பிசாசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. சரீரேட ஓனதிய சரீரத்துக்கு எது வேணாலும் செய்யலாம். சமாரகட அபிக்கு நம்மயாவ யகா மரலா தம்ம திருநேர நாங்க சொல்லுகிறோம், இவனே பிசாசு கொண்டு போட்டான். எனக்கு முந்தைய ஒரு சின்ன கேள்விக்குறி ஒன்று இருந்தது. முனாதுனே முகந்த காரணம் இன்னும் போது சுவாமி
ஒரு காரியத்துக்கு வந்து போராட்டமாக இருக்கும் பொழுது அந்த மனிதன் எப்படி பிசாசு கொண்டு போனா எப்படி இருக்கும் பொழுது அதன் பின் தான் தேவன் அந்த செய்தியை வெளிப்படுத்தினார் එතකොට මට තේරුම් ගත්තා මොකාගේවත් ජීවිතය ගන්න යක්ෂයාට අයිතියක් නැහැ කියලා. අද මින් නම් සරියාක වුණද කොන්නෙන් යාරුඩ වාල්කලේ උයිරේ කයි වෙයික පිසාසල් මුඩියාදු. ඒක යකාට ඒ අයිතිය තිබ්බනම් අද මු මරණ ඔක්කොමලව තියාන කොලගේ නම් මරාගල යනවා. අනේ පිසාසික අපේ උයිරේල කයි වෙයික අධිකාරම ඉඳලා අවන් මූලේල ඉඳන් எல்லாரේ කොන්ට පොට වරුවාන්. නැතෝ මෙච්චරකල් තියාගෙන මොනවාද හොරතල් කරන්ද තියාගෙන ඉන්නේ අපි ඔක්කොම කොනකේ නම් තියාගෙන යයි. අර යා නිකන් පිස්සට ඇවිල්ලා T56ක් අතට දුන්නා වගේ තමයි. அதாவது ஒரு பைத்தியக்காரங்க T56 கொடுத்த மாதிரி எல்லாத்தையும் மூளையில இருந்து போட்டு கொண்டு வருவான் ஊட்டை கேனே மரண்ட ஊட்டை கேனே தேவியன் வாசர் தான் புலுவா ஜீவத் கிரீமட சா ஜீவிதே கனிமட ஐதிய தினும் வாசு பிசாசுக்கு கொல்றதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை கர்த்தருக்கு மட்டுமே உயிர் கொடுக்கவும் உயிர் எடுக்கவும் அதிகாரம் உண்டு எதோட தேவ தருவேக்கு ஜீவிதே அத தியண்ட நதுவ லெட தெண்ட புலுவா ஆனா தேவ பிள்ளைக்கு உயிரிலே உயிருக்கு கை வைக்காமல் நோயை கொண்டு வரலாம் ඒ කියන්නේ කොහොමද කියලා කිව්වොත් දැන් ඇවිල්ලා ඔය වටේට තියෙන වෛරස් ටික අරගෙන අවුස්සලා යවලා යවන්න පුළුවන්. අදද මේ සුට්ටිලෙම ඉකර වෛරස් එලාදී එළුපාටේ අනුපිඩුනා. ආය ඔය දිනන අතර වටේ තියෙන වෛරස්, බැක්ටීරියා ඔක්කොම ඒව කරලා ශරීරයට ලෙඩක් අරගෙන දාන්න පුළුවන්. එහෙම ලෙඩක් ගේන්න පුළුවන්. සුට්ටිලෙම ඉකර වෛරස් එලාදී ඒද ශරීරයට අනුපිඩුලා මොන නොයේ කොണ്ട് වර මුඩියුම්. ඒ ඔය එම්බ්‍රිසාව ආරම්භනම් ඔය වගේ. ඒක හැම එකම නෙමෙයි, හැම එකම නෙමෙයි. සමහරක් ඒවා ඉතින් අර ඌ ගෙනල්ලා දෙන්න ඕනේ නැහැ අපිටම ගෙනල්ලා දාගන්න පුළුවන් බිම තියෙන මේ අඹ කෑල්ල අරන් කටේ දාලා ලේඩ අරගන්න පුළුවන් පිළිඳ කමර කනවා ඒක හොදන්න නැතුව ඉතින්ම ලේ දෙන්නත් පුළුවන් எல்லாமே பிசாசேன்னு சொல்ல முடியாது கீழே விழுந்திருக்கிற மாங்காய் எடுத்து நாங்க வாயில போட்டு முழுங்கினா அது ஒரு நோயாக மாறும் ரைட் ඒ වගේ තියෙන. එතකොට යකාට පුළුවන් මේ වෛරස් ටික අරගෙන වෛරස් එක තුලින් එවැනි කාරණාවක් ඉදිරිපත් කරන්න පුළුවන් කියන එක තේරුම් ගන්න වෙනවා. புரிந்து கொள்ள வேண்டும் பிசாசல் அப்படி வைரஸ் ஒரு காரியத்தை அனுப்பி நோயை கொண்டு வர முடியும் என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ඉතින් ඒක තුලින් ඇවිල්ලා ශරීරයේ තියෙන ප්‍රතිශක්තිකරණය මේ ප්‍රතිශක්තිකරණය කරන කොටගෙන ලෙඩේ හොද කරනවා වෙන්න පුළුවන් ಅದක ඌඩාක ශරීරයේ ඉකර නෝය எதிர்ப்பு சக்தி கூடாக நோயை சுகமாக்கலாம் ඒතකොට ජීවිතය ගන්න තියෙන ස්වාමීන් වහන්සේ ස්වාමීන් වහන්සේ ජීවිතය ගන්න ඕකේ ඔබ මේ ලෙඩ අසනීපේ ගමන් කරපන් ඕක සුව වෙලා එන්න පුළුවන් ඒක ස්වාමීන් වහන්සේ කරන කාරණා නෝ උයිර එඩක මුණිය කතරල් මට්ටම ඉඳ සරින නොයිලේ නේ පිට අපිට අද පින් වරලා අද කර්තර් සේකිර කාර්යයක් එතකොට ජීවිතයේ තියෙන දෙවියන් වාසගේ අතේ அதாவது உயிர் இருக்குறது தேவனுடைய கரத்தில மட்டுமே හරිද ඒ නිසා කොහෙද යන යකෙක්ගේ අතේ නෙමෙයි අපේ ජීවිතයේ තියන්නේ அதனால எங்கயோ போற பிசாசு கையில இல்ல எங்களுடைய உயிர் இருக்குறது ඒ වගේම අපේ ජීවිතේ අපේ අතෙත් නැහැ அதே போல அதே போல எங்களுடைய உயிர் எங்களுடைய கையிலும் அல்ல கர்த்தருடைய கையில மட்டும்தான் இருக்கு ஏனிசா ஏகபிட்டு தன தேரும் அரගෙන මේ පොළවේ பய ගාගෙන ජීවත් වෙන மனுஷයෙක් ලෙස யாපත්ව ජීවත් වෙන්න ඕනේ කියන එක තේරුම් ගන්න ඕනේ ஆதுனா நாங்க சரியாக புரிந்து கொண்டு எங்களுடைய கால் நிலத்தில படற மாதிரி வாழ நாங்க தெரிந்து கொள்ள வேண்டும் ஏகோ சமார மனுஷங்க ஏல சென்டிமீட்டர் ගානක් උඩ එකකුල උඩ තියෙනවා காரணம் சில ஜனங்களுடைய சில ஜனங்களுடைய கால் வந்து ஒரு சில சென்டிமீட்டர் மேலே பறந்து கொண்டிருப்பார்கள் கால் பூமியில பட்டு இதோட இவங்களோட கவதாவத் இவங்களோட மினிஸ்ட்ரி கேன்னே பா இவங்களோ பூத பூத கேஸ் அவ ஒரு நாளும் அவங்களுக்கு மனுஷன் என்று சொல்ல வேண்டாம் அதெல்லாம் பூத கேஸ் ஏதோ தேவதான்சே ஆயில மே பொலவே பயதாக பயதியாக நின மினிஸ்ட்ரி கேன்னே மனுஷ்யா கேனா ஏக சென்டிமீட்டர் உடிங் யானேக்கே நா உமினியக் நெமே ஊ ஆயில அமுது மேகே ஆ மனுஷ்யே கிலா தமை டால் காரணம் தேவன் மனிதனுக்கு பெயர் வைத்தது மனிதன் கால் நிலத்திலே படுறவங்க தான் அந்த நிலத்திலே படாவிட்டால் அவன் மனுஷன் அல்ல அவன் வேற என்னமோ ரைட் ஒரு அத்தனை பாத்தே தேகே ஹத்த இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சாத்தான் சுவாமின் வாசே இதிரியன் பிட்டத்தோகோஸ் யோகே பதுல படன் ஓகே இசமுதுன் தக்வா நபுரு கடு அட்டகன்வீமே ஓட்ட பார துன்னேய அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சன்னதியை விட்டு புறப்பட்டு யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான். நீங்க முதல்ல ஒரு வார்த்தையை வாசித்தீர்கள் சாத்தான் கர்த்தருடைய சன்னதியை விட்டு புறப்பட்டான் என்று. நமக்கு மெத்தர கோமத்தியன் சாத்தான் சுவாமிநாசி எதிரியன் பிட்டத்துவகியே சாத்தான் சுவாமிநாசி எதிரியன்
யோக்ட பார දෙන පිණිස කියන காரணාව තියෙනවා අර இந்த இடத்திலே சாத்தான் கர்த்தருடைய సన్నిதியை விட்டு புறப்பட்டு யோபை அடிக்கும்படி போறதே காரணமா එතකොට එතන තියෙන சாத்தான் පාර දුන්නා කියන එක තියෙනවා අදතලේ சாத்தான் அவனை வாதித்தான் என்று இருக்கிறது එතකොට தேவதாருவெட்ட சாத்தான் පාර දුන්නා කියලා කියන්නේ මොකද කියලා කිව්වොත් දෙවියන් වාසේ அனுமதிய දුන්නා නැත්නම් අතවත් තියන්න බෑ देव पिल्ले के सातान अडितान वादितान एन सोलुम पुरुदे इन्ने थे कर्तर अनुमदिये कुड़तार इल्लाटी मुड़िया थे स्वागत के या अनुमदिये के ने आरियो के में सारी रे तादिये पाम पारी बालम हो अगर कर्तर आवन अनुमदिये कुड़तार सारी ओ की सारी रे ते कई वही एंड अनुमदिये कुड़तार दें इला का पीड़ा का बालान दें नपुरु गडु अटकाता केला थी अदे पिन पारंगे कोडिया परुकला लावने वादितान මේ නපුරු gadu කියන්නේ මොකක්ද කියලා කිව්වොත් ඉත කොඩිය පරකල් என்றால் என்ன என்றால் ඒ මුළු ශරීරේම හැම නැත්නම් මේ ශරීරේ තියෙන සම ඇවිලා කළු පාටට වෙනවා අද මුළු ශරීරத்தில் இருக்கிற அந்த தோல் சருமமானது கருப்பு கலராக மாறும் හරිද කළු පාටට ගිහිල්ලා මේ හැම මොනවාද කරන්න කියලා කිව්වොත් තැලෙනවා அந்த தோல் ஆனது கருப்பு கலராக மாறி என்ன செய்யும் என்றால் அது கிளிபடும் ඔබ වැළුවණක් ඇවිල්ලා වැස්සකට ඇවිල්ලා පොළොව වේලිලා ඒ බඩ මේව තිබුණා පස්සේ නිකන් අර පැලෙනවා ඒ විදිය තමයි ශරීරය ඇවිල්ලා මොනවද වෙන්නේ කියලා කිව්වොත් කළු පාට වෙලා මේ ශරීරයේ හැම පැත්තම ඇවිල්ලා දෙකට පැලෙනවා මොකද තේරියම් බලන්න නෙලතලේ තන්නේ පඩාටි අද එපිට නෙලම් කාංජි අද පොළඳ මාරි இருக்கும் அதே போல தான் சருமமும் தோளும் அப்படியே பிளந்த மாதிரி வரும் එතකොට ලේ සමග ඇරෝ කොම එනවා அது இரத்தத்தோடு உள்ளே இருக்கிற எல்லா காரியங்களும் வெளியே வரும் அதாவது மே கந்தை கந்தை முழு சரீரமும் கந்தகா முழு சரீரமும் நாற்றம் அடிக்கும் அதாவது ஏ ஐ சரீரம் ஒப ගන්නවනේ තුවාල මේ වෙලায় ඉන්නවනේ නිකන් ඇරෝ ඕජස් ගන්න මොහොතේ කොහොම තියෙයිද මේ පර්ෆියුම් ගැවුවා වගේ නෙමෙයි ගඳ ගඳ තමයි තියෙන්නේ பாரு உங்களுக்கு தெரியும் அந்த சலம் வச்சால் எப்படி இருக்குமே நாத்தம் தான் இருக்கும் பர்ஃப்யூம் மாதிரி இருக்காது දැන් ඒ වෙලාවේ ඇවිල්ලා මිනිස්සයාට මොනවද වෙන්නේ කියලා කිව්වොත් කසංග තමයි හිටෙන්නේ. අන්ද නැතිලේ මිනිස්සෙනක என்ன තෝනුම් என்றால் සොරියතන් තෝනුම්. ආ එතකොට අනේ කැසිල්ල වැඩි වෙනවා ශරීරේ. අපෙන් ශරීරයේ සොරිචල් අධිකරිකෝ. අන්ද ඔබ බැලුවා ඊට පස්සේ ඇවිල්ලා යෝබ් කස කසා තමයි ඉන්නේ. අද අපි නිකන් පාත්තා යෝබ් සොරිஞ்சி කොണ്ടേ ඉරිකරා. තව ඔබ බැලුවා නේ ඔබ දන්නවද මේ මොනවද චිකන් පොක්ස්. අර චිකන් පොක්ස් කියන රෝගය දන්නවනේ. ඇදුනම කොහමද කියලා උඹලට තේරියන අන්ත චිකන් පොක්ස් වන්දාල උඹලට එපිට ඉركن උඹලට තේරියු ඇදුන අයට දන්නව ඇදුන් නැති අයට දන්නේ නැත්තම් ඇදුන අයගෙන් අහලා දැනගන්න චිකන් පොක්ස් වන්දවර්ගලுக்கு තේරියන් චිකන් පොක්ස් වන්දා වරාදවර්ගල් වන්දරදල කේට තේරුම්ச்சுக்கொள்ளுங்க ඒ වෙලාවේ මේ ඒ බෙබිල දැම්මම නේ කසන්න තමයි හිටෙන්නේ එතකොට තමයි අර කොම්බ දෙන්නේ නිකන් මෙම කස කස හිටපන් කියලා අද නේතර අන පරකල අපරි වන්දනේ අද අපරි සොරිය තන් තෝන්නු அந்த நேத்துல தான் அந்த வேப்பலையை கொடுத்து சொரிஞ்சு குவனமே விட்டு விடுவார்கள் ஏ கறி அமாரு ஏ லெடே அறி அமாரு அந்த நோய் மிகவும் கஷ்டம் எதோட மேக ஏகட தட மரபதலையா மேக ஏகட தட மரபதலை ஆனா இது இந்த வியாதி அதை விட மிக கொடிய நோயாக இருக்கிறது ரைட் தே ஒண்ண தென் யோக்கே சரீரே ஓக தீனா பொல் கட்ட கொத்தியார் பலம் யோம் போனார கரே கேன அது பாருங்க யோப்ர சரீரம் அப்படி இருக்குது அவன் தேங்கா उत्तर नग्नव मगे मौकुसिन आवरिमी स्वामी ස්වාමිනාසගේ නාමයට ප්‍රශංසා වේවයි ප්‍රශංසා වේවේ වේවා කීසේ කීවේය මේ සියල්ල දියෝ අවකලේව අඥාන ගමින් දෙවියන් වහන්සේ දොස් තැබුවෙත් නැත අර පළවෙනි යට අපු කාරණාවල් වල සිද්ධියා ඕක මට ඒක පොඩ්ඩක් මිස් වුණා පදේ එන්නල ஒரு වார்த்தை சொல்ல முடியாமல் மிஸ் ஆனது முதலாம் அதிகாரத்திலே 21 22 வசனம் நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன் நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன் கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார் கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம் இவை எல்லாவற்றிலும் யோப் பாவம் செய்யவும் இல்லை தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை
රයිට් ඒකට මම නැවත වතාවක් අපිට බලන්න පුළුවන් මම මේ පද ටික කියවලා ඉවර කරනවා හතවෙනි පදයේ සිට 10 එටලෙන් 10 ම සෙන්ත වාසිතේ අද පින මට කාර්යගලේ පාරපොම් ඔව් තමාගේ ඇඟ කසා ගන්නට නේද කැබලි අත්තක් ගත්තේ තවද ඔව් අලු වලට ඉඳ ගත්තේ එවිට ඔහුගේ භාර්යාව නොබේ අවංකකම තවම පවත්වාගෙන ඉන්නවාද දෙවියන් වහන්සේ අත්තර දමා මැරෙවයි කීවෝය ඒත් ඔව් ඇට කතා කොට නුඹ අඥාන ස්ත්‍රීන්ගෙන් එක්කෙනෙක් කතා කරන්නක් මෙන් කතා කරන්නේය අපි දෙවියන් වහන්සේව අතින් යහපත පිළිගනිමු නම් අයහපතත් පිළිගන්න ඕනෑ නොවේ යයි කීවේ මේ සියල්ලදී යෝ ඔතන තියන ඇවිල්ලා මේ සිංහලෙන් ඇවිල්ලා මේ වචනය වැරදි ඔතන ලියා ගන්න ඕනේ තොල් වලින් කියලා හරිද යෝ තොල් වලින් පෞකලේ නැත නැත්නම් යෝ වචන වලින් තොල් වලින් කියන එක තොල් වලින් පෞකලේ නැත කියන කාරණාව තිබෙනවා එතමස්සනම් அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான் அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள் அதற்கு அவன் நீ பைத்தியக்காரி பேசுகிற போல பேசுகிறாய் தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்றான் இவைகள் எல்லாவற்றிலும் யோப் தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை රයිට් ඔන්න යෝග්ගේ භාර්යාව කතා කරන කාරණාවක් තියෙනවා යෝබ් ඒකට ප්‍රතිචාර දෙන කාරණාවකුත් තිබෙනවා මෙතන යෝබෝ අත යෝබ්ත මනේවිවරු பேசுகிற කාර්යයම පදිලලිකිරදු මෙතන ඉරිකරදු එතකොට දැන් උතන තියන අයලා ඒ කියන්නේ යෝබ් තවම අවංකකම පවත්වාගෙන ඉන්නවා කියන එක තේරුම් ගත යුතුයි බල නල්ලා බලංග යෝබ් இன்னும் அந்த உத்தமத்திலே உறுதியாக நிக்கிறது ඒ කියන්නේ දෙවියන් වහන්සේ තුල ඒ මනසම තියාගෙන ඉන්නවා அருள் கர்த்தருக்குள்ள அந்த மனசை இன்னும் உறுதியாக வைத்துக் கொண்டிருக்கிறான் ஆரம்பே இன்னாது ஆரம்பத்தில் எப்படி நின்றானோ அதே போல இப்போ வரைக்கும் அந்த மனசிலே உறுதியாக நிக்கிறதே காணலாம் மேக்கே துளியும் பெண்ணான் முகத்தில சுவாமிநாசுக்கு வச்சனே ஆரா මේ යෝග්‍ය භාර්යාව කතා කිරීමත් අරා ස්වාමීන් වහන්සේ පෙන්වන්නේ මොකද්ද කියලා කිව්වොත් යෝග්ට ආවා වේදනාව එසේමසේ වේදනාවක් නෙවෙයි කියන එක පෙන්වන්න කරුණා. විඳ කාර්යගල கூடாகவும் யோபுடைய மனைவியின் அறிக்கை கூடாகவும் தேவன் காண்பிக்கிறார் யோபுக்கு வந்த இந்த காரியம் இலகுவான ஒரு இலேசியான காரியம் அல்ல. அரிடங்க அவilla මේ தத்துவேதி දෙවියන් වහන්සේව අතහරින්න ඕන தத்துவය. சரி என்றால் இப்படியான ஒரு சம்பவம் நிலைமை வந்திருந்தால் தேவனை கைவிட்டு போற ஒரு நிலைமை சுவாமிநாசே தேவியன் சுவாமிநாசே கிட்ட வச்சனேமத் முகேட்ட என்ன ஏம அத்தறிந்தோன தத்துவයක් මේ தத்துவே බලද්දි அத்தர் பேசின வார்த்தை கூட ஞாபகம் வராது காரணம் தேவனை கைவிடுகிற நிலைமையான ஒரு சூழ்நிலை இது நமுத் யோபவிலோகே மனசு புதும ஸ்திரகாமத்துல இன்னோம் ஆனா யோபே பாருங்க மனசிலே உறுதியான ஒரு உறுதிப்பாடுல நிக்கிறதே ட யோபகாவ තිබුණානේ. මේ යෝබිඩම් සොත් ඉඳෙදේ. ගාවේ ඕල්ටුව බැටලුව කියලා ලොකු සෑහෙන වස්තු තිබ්බා. ආඩු මාඩු ඔට්ටකම් ඇතුළු නැවේ ඉඳෙදේ. ඔහුගේ සිත ඇවිලේ වස්තු කෙරේ විශ්වාසයක් තිබුණාද? අවුන්ගේ මනසේ අන්න සොත්තුක මේලේ ஒரு විශ්වාසයක් ඉඳෙදා. ඒ මුදල් කෙරේ විශ්වාසයක් තිබුණාද? ඔහුට ඒම විශ්වාසයක් ඕන නැත්නම් ඒක කෙරේ කිසිම මේකක් නැහැ. யோபுக்கு மனசுல அந்த பணத்துக்கு மேலேயோ அந்த சொத்துக்கு மேலே எந்த விதமான விசுவாசமும் இருக்கவில்லை ஏம திபுனோ தமாய் பிசு வெதி அப்படி இருந்திருந்தால் தான் பைத்தியமாவும் ரைட் த ஓணம மனுஷே கவில்ல முத வஸ்து கரே சித திபுனான தமாய் வஸ்து நெதி உனோ மெண்டல் வெதி பாரு எந்த மனுஷனும் அந்த சொத்து பணத்துக்கு மேலே மனசு வச்சிருந்தால் கட்டாயமாக மெண்டல் ஆவான் දැන් උදාහරණයකට ඇවිල්ලා රැකියාව කරේ විශ්වාසයෙන් අපර මොකද තමයි රැකියාව නැති වුණ ගමන් මොකද වෙන්නේ මිනිස්සු සමහර මිනිස්සු සූසයිඩ් කරගන්නවා ඔය උදාහරණමාග වේලෙක මේල අවල විශ්වාසම වචිරඳා වේලේ ඉලක්කුන නෙළමේ වරුම් පොළදේ ජනගල என்ன சேவாக சூசைட் பண்ணி கொள்வார்கள் අය ඒකලොගේ සිත ඇවිල්ලා ඒක කරේ වැඩි කරන විශ්වාසය බලාපොරොත්තු කොහොම තියාගෙන ඉන්නේ නිසා දෙවිනසා ගන්නවා නැත්නම් මෙන්ටල් වෙනවා ඔයගේ දේවල් වෙනවා காரணம் அவருடைய மனசு அவருடைய எதிர்பார்ப்பு இல்ல விசுவாசம் எல்லாமே வேலை மேல வைத்தபடியால் அது இல்லாம கூட மென்டல் ஆவார்கள் ஆனா பாருங்க யோப் உதடுகளாலே கூட பாவம் செய்யவில்லை யோப் தமாக அமாறுவ
තියාගෙන ඕ දෙවියන් වාසයට දෙවියන් වාසය තුල ඕ රැඳී සිටින එක දෙවියන් වාසය මේ යෝබ් අරා පෙන්වුම් කරනවා நீங்க எப்படி நினைக்கிறீங்க யோப் வந்து யோப்ட மனைவிக்கு எப்படியாக பேசி இருப்பார் மிகுதியான வார்த்தைகளே அது நாங்க டோனை எப்படி போடலாம் அந்த சொல்லப்படுகிறது நீ பைத்தியக்காரையும் பேசுகிற போல பேசுகிறார் எப்படியான டோனை நாங்க போட்டு பேசிருக்கலாம் ඔබ කියන්නේ ආයෙත් මේව කියලා ද යෝ අනේ තොපි වගේ මෝඩ ගෑණියෙක් මෝඩ මොළුව මෝඩියේ කය කතා කරන මෝඩයා ඔම ඔයි දැන් ඉන්නේ කස කසනේ ඉන්නේ අනික ඔක්කොම කසා කරලා වේදනාවෙන් ඉන්නේ ඔම කියනවා කියලා මෝඩ ගෑණි ඔම ඔක කරේ මොකද අන්දතලම සොලිපන් කරන සොරිජි කොට වික්‍ර පඩියා අනේ පෛත්‍යකාර මාන මාන මණ්ඩේල ඔන්න இல்லாத மாரியா என்று ஆன் பேசி இருப்பானா මොනවා කියලා නෑ නෑ යෝ ஏම කතා කරේ නෑ யோப் அப்படியாக பேசவில்லை அல்லது யோப் ஏம கதாக யோப் அப்படி பேசவில்லை யோப் கிவ்வேனா பல்ல உங்க மூட கேனியக்கு யோப் வந்து மனைவியை பார்த்து நீ முட்டாள் பெண் என்று சொல்லவில்லை யா கிவ்வேவில மூட கேனு வகே கீனக தமை கேனே கேனே யா கேனிவ மூடயா கிவ்வேனா மூட கேனு அப்பி தெரியன் வாசோ தன்ன கட்டியாய் அப்பி மேம கதா கரண்ட ஓனே கீனக தமை இதிரிபத் மனைவிய முட்டாள் என்று சொல்லவில்லை முட்டாள் பெண்களை போல ஏன் பேசுகிறார் என்றுதான் அந்த முன்வைக்கிறார் காரணாவது அனவசியதையாக்கிறேன் பாருங்க யோபுட ஆவிக்குற நிலைமை பார்க்கும் போது யாராவது ஒரு பிழையான காரியத்தை முன்வைக்கும் பொழுது அவன் எந்த கலக்கமும் அடையவில்லை அவசரப்படவும் இல்லை அந்த காரியத்தை அவன் சரியாக சரியான பதிலே திருப்பி கொடுக்கிறதை காணலாம் அந்த அறிக்கையை கூட யோப் என்ன செய்த அவன் கோபப்படவில்லை මේ වගේ ප්‍රකාශනයක් මේ විදිහට කතා කරන එක හොඳ නෑනේ අන්න ඒක තමයි වක්‍රව කතා කරන්නේ අනේ එපිට මරේමගමගේ பேசுறන ஒரு தேவ பிள்ளை இப்படி பேசுறது சரியில்லையே அப்படிதான் அந்தத்திலே முன் வைக்கிறான் அனிதகවිල්ලා යෝග්‍ය මේ දැන් යෝග්‍ය භාර්යාව වෙවිලා ආත්මික නැතුව නෙමෙයි ආත්මිකයි එයාත් ආත්මිකයි තමයි ඒක වෙන දවසකට මම කතා කරන්නම් අර්ථ කාර්යම என்ன யோபுட மனைவியும் ஆவிக்குரிய நிலைமையில் இல்லை என்று அல்ல அவளும் ஆவிக்குரிய நிலைமையில் தான் இருக்கிறார் அதை நான் இன்னொரு நாள் உங்களுக்கு பேசுகிறேன் அப்ப ஏன் கதா கரன் தான் அவில காந்தா சம்மேளனத்துல கதா கரன் ஏக தான் தான் தோணும் நாங்க அதை பேசுவோம் பெண்கள் சம்மேளனத்துல பேசுவோம் அது ஒண்ணே கதா கரன் ஒண்ணே நிசா அப்ப ஏக வேணும் கதா அது நல்லத பேசுறனால வேற ஒரு நாள்ல பேசுவோம் தே மெதல ஏதோ யோக இல்ல ஓ கிசிம கலபலகாரித்தியத் நே கோபே நே கேந்திய நே கிசிம தேயக் நே ஓ அவில்ல யாபாத் தேதி கிரா நே தேவ தர்வே கேதி நே மே விதியட கதா கரண்ட ஒத மதினே அன்னே வகை யோ விந்தத்தில் எந்த கோபம் படவில்லை அவசரமோ கலக்கமோ எதுவும் இல்லை அவன் அமைதியாக சொல்லுகிறான் ஒரு தேவ பிள்ளையாக இப்படி பேசுறது சரியில்லையே நான் பலந்த මේ කාරියර කොහමද කියලා කිව්වොත් මේ යෝබ් බැවිලා දැන් මෙතනදී අපි බැලුවා මේ පරිච්ඡේද යෝබ් බැවිලා යෝබ් ඉන්නවා දෙවියන් වහන්සේත් එක්ක ඉන්නවා කියන කාරණා හරිද? හරි මේ නාගින්ද අධිකාරතල පාර්තම එපිට යෝබ් வந்து கத்தரோடு ஒன்றாக இருக்கிறான் என்று. ඒ කියන්නේ බැවිලා මේක නිකන් අර ස්පිරිතාලේ ඉන්න ලෙඩාව මේ මොනවද කිව්වොත් මේ බලන්ඩ ආව කට්ටියව ශක්තිමත් කරනවා වගේ වැඩක්. அதாவது எப்படியான காரியம் என்ன அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற நோயாளியை பார்க்க வந்த ஜனங்களை பிளப்படுத்துற மாதிரி ஒரு சம்பவம் அசனீபத்தின் கட்டியோ சக்தி மத்தா
இப்ப ஹாஸ்பிட்டல்ல நோயாளியை செய்யலைன்னு போட்டு சரி எப்படியாவது பட்டையை போட்டு இருக்கும் பொழுது அவனை பார்க்க வருகிற ஜனங்களை நோயாளி பலப்படுத்துகிறான். දැන් ඇත්තටම ඇවිල්ලා ලෙඩා ශක්තිමත් ඉන්න තරමට හොඳයි නැත්තම් වර්තමානයේ එනවුන් ඇවිල්ලා ලෙඩාව තවත් ලෙඩ කරනවා. இப்ப நோயாளி பல உறுதியாக பலத்தில் இருக்கிறது நல்லது காரணம் நிகழ்காலத்திலே அவனை பார்க்க வர ஜனங்கள் அவனை இன்னும் நோயாளி ஆக்குவார்கள் அப்பே கட்டி அம்மி அத்தது டாக்டர் எம கியூவாது அம்மி அந்த ஒரே ஜூஸ் ஆப்பிள் ஊ இதில் எங்க ஜனங்க சொல்லுங்க உண்மையா போய் டாக்டர் அப்படி சொன்னாரா என்று சொல்லும் பொழுது எங்க ஜனங்க மண்ணெண்ணை ஊத்திட்டு போவார்கள் அமெரிக்காவில் அறியிட பாவம் துமாறு இதே இந்தகன பிலிப்பியோர்கிட்ட கேறோம் பிரீத்தியன் சிட்ட பல்லா சுவாமிநாதத்துல பிரீத்தி வேல்லா கொய்து இன்னும் பந்தனாதாரு இது இதே இந்தகன அனித்தாரு லிவ்மாக் பிரீத்தி வேல்லா பிரீத்தி வேல்லா இது எப்படி பவுல் அந்த சிறையில இருந்து கொண்டு பிலிப்பியருக்கு ஒரு நிருபத்தை எழுதுகிறார் சந்தோஷமாக இருங்கள் களி கூறுங்கள் என்று சொல்ற மாதிரி ஒரு காரியமாக இருக்கிறது மே வகை இன்னும் பொருவட்டை இன்ன புழுவாங்க இன்னும் பொரு ஏகனா மே வகை பொருவட்டை இன்ன புழுவான்னு ஏக ரகப்பேன ஏக பாலிவுட் சிலர் பொய்க்கு வேஷம் போடுவார்கள் ஜனங்களுக்கு முன்பாக நான் ஜனங்களுக்கு முன்பாக நான் இப்படி இருக்க வேண்டும் என்று அது வந்து சந்தோஷமானது அதுக்குள்ள ஒன்றும் வேஷம் பொய் வேஷம் ஒன்றும் போட முடியாது காரணம் அதுக்குள்ள உண்மையான ஒரு சந்தோஷம் உள்ள அடங்கி இருக்கிறது இன்னொரு மனிதனை சரிப்படுத்துகிற ஒரு நிலைமையிலே அதுக்கு ஒரு நிலைமையில இருக்கிறதே காணலாம் நான் மீண்டும் சொல்லுகிறேன் எங்களுக்கு இப்படியான துன்பமோ பாடுகளோ இன்னும் வந்தில்லை சரியாக சொல்றேன்னா இந்த பாடுகள் ஒண்ணுமே வந்தில்லை அப்படி கோமதி இன்னி நாங்கள் எப்படி இருக்கிறோம் சபாவை முகக்கரதியா கியூவோம் தமோனார்தியாக இத்தனை பேர் அந்த பிரத்யேகரல்ல மேகத சுவாமிநாசிக அபிமுகத்தியன கலகிரிலா வகை கலபெலாவிலா கலபெலாவிலா மலானிக விழா மூணு இனாவாக்குன கோமத்திய சபையில ஏதாவது ஒண்ணு சொன்னா பாருங்க முகத்துல எந்த சிரிப்பும் இல்லை அப்படியாக விரக்தி அடைந்து கலக்கம் அடைந்து எப்படியாக இருக்கும் முகத்துல எல்லாம் எப்படியான ஒரு நிலைமையில இருக்கும் சமார புத்தில இன்னும் வெள்ளட அளவாது வெள்ளட கீழ என்ன வெள்ளட கீழ வெள்ளட கீழ சமார புத்தில எங்களை கோமதி கிளைக்கோ எங்களை வெள்ளதுல எதிரட்டினோம் சிலருக்கு சில மனிதர்களுக்கு பாருங்க வேலைக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு வருவார்கள் வேலையை முடிஞ்சு பேசுவார்கள் அதெல்லாம் முடியாது கர்த்தருக்குள்ளாக என்ன நடந்தாலும் நான் எனக்குள்ள என்னுடைய அந்த மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்க வேண்டும் மே அவஸ்தாவிதி யோக்கிய பாரியாவியா இந்த நேரத்திலே யோபுட மனைவி நீ நாத்தம் என்று போட்டுட்டு போயிட்டா
ඒක මේක ගඳ ගන්න සින්නේ මේක අපේ පා වෙනවා වරයා අලු කොට ඉන්න ගඳයි බේස් කරන්න ඕනේ කන්න දෙන්න ඕනේ ඉතින් මේ ලොකු වැඩක් කරන්න තියෙනවා ඉතින් මේ උඹත් එක්ක බෑ යෝග් කියලා ගඳ ගාලා දාලා ගියත් යෝග් බැවිලා දෙවියන් වාසය තුල ඉන්නවා එච්චරයි කියන්න පුළුවන් मार अंदर सांबल उवे मर कुे मार ना आना योग उदवनोड़ा आना योग मन भी अट्ठा कारण नागे තෙමානියා එලිපස්ද ෂුයිද බිල්දාද නයමාකියා සොපර්ද ඔට පැමිණි මේ මුළු විපත්‍ය ගැන අසා තමා තමුන්ගේ ස්ථානය සිට ආවෝය ඔව්හා සමග ශෝකවි ඔව් සනසන පිණිස එන්ට ඔව් තමුන් අතරේ නියම කරගත්තෝය ඔව් දුරදීම ඔහුගේ ඇස් ඔසවා බලා ඔව් ඇඳින ශබ්ද නගාඳා තම තමන්ගේ සලු විරාගෙන ආස දෙසට තමුන්ගේ ඉස්පිට පස් යාගත්තෝය මෙසේ වූ රාසතකුත් දවල් සතකුත් ඔවුන් සමග බිම ඉඳගෙන උන්නෝය කිසිවෙ ඔවුන්ට වචනයකින්වත් කීවේ නැත මක් නිසාද ඔහුගේ ශෝකය ඉතා මහත් බව ඔවුදුතු යෝබුඩේ මොණ්ඩ සිනේගිදරාගිය තේමානී නාන එලිපාසුම් ශෝකේ නාන පිල්දාදුම් नागमातेनान सोपारं योबुक्कु नेरिट्ट तीमेगल यावयुं केळिपट्टपोदु अवनुक्काग परिदविक्कुम अवनुक्कु आरुदल सोल्लवुम ओरुवरोडु योसने पण्णिकोंडु तंगल स्थलंगळिलिरुंदु वंदार्गल अवर्गल दूरत्तिलिरुंदु वरुगैयिल तंगल कण्गळै एरेडुत्तु पार्त्तपोदु अवनै उरुत्तेरियामल सत्तमिट्टु अळुदु अवरवर तंगल साल्वै किळित्तु वानत्तै पार्त्तु तंगल तलैगळ मेल पोळुदियै तूर्त्तिकोंडु वंदु अवन दुःखम महा कोडिय दुःखम एन्रु कंडु ओरुवरोडु पेसामल இரவு பகல் ஏழு நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்திருந்தார்கள் ஒன்னு மித்திர பலாட மித்திரே பெமினியாத மித்திரன் ஆரஞ்சியல ஒக்கும் එක தன දෙකதுல அபி கேல யோப பலமு கேல ஆவா பர் நண்பர்கள் கேள்விப்பட்டு நாங்க போய் யோபை பார்க்க போவோம் என்று வந்தார்கள் ஆகு பெமினியாவு மித்திரன்ட பவா யோப அந்துற கண்ட பெரிய உடம்ப வந்த நண்பர்கள் கூட யோபை கண்டு கொள்ள முடியவில்லை ஒப மே யோக்கிய பத்த ஒப கியோல தீனானோ உங்க பேத பரிச்சயதால தக்கின புலம் யோப नीले එකතරා කියන්නේ ඕ නෑදින කියලා අතර තියනවා ශබ්ද නගා ඇඬවලු ආපු කට්ටිය අවන කණ්ඩු උරු තේරියාම බලන්න අවල සත්තමාග අලඳාර්ගලම් දැන් ආවේ ගෑනු කට්ටියද පිරිමි කට්ටියද ඔබ වන්දද පෙන්වල් කුටමා ආංගල් කුටමා මොනවද හිතන්නේ ඔබ என்ன நினைக்கிறீர்கள் ආවේ ගෑනු ටිකද පිරිමි ටිකද වන්දද පෙන්ගල ආංගලා පිරිමි කල්බල කල්පනා කරන්න දෙයක් නෑ පිරිමි ටික තමයි யோசிக்க தேவையில்லை ஆண்கள் தான் வந்தார்கள் சப்த நகல பிரிமிட்டி காண்டல அது புதுமையான காரியம் என்றால் ஆண்கள் சத்தமிட்டு அழுந்து இருக்கிறார்கள் நீங்க கண்டுக்கிறீர்கள் ஆண்கள் அழுகுது சாமானிய பிரிமி ஆண்டானே சாதாரணமாக ஆண்கள் அழ மாட்டார்கள் சாமானிய அதிபுரம் ஆண்டானே காந்தாவன் தான் சாதாரணமாக அதிகமாக அழுவது பெண்கள் ஏக தேயனசே மேவில் கிரியாவந்து வந்தனா வெடிபுரம் ஆண்டானே கொடுத்து தரேன் அது கர்த்தர் அவரோட படைப்பு கிரியை என்னன்னு தெரியாது அது சாதாரண பெண்கள் அதிகமாக அழுவார்கள் பிரிமி ஆண்டான் இல்ல பிரிமி ஆங்கில ஆண்டான் ஆண்கள் அழ மாட்டாங்க அவங்க ஒளிஞ்சிக்கிட்டு அழுவார்கள் காதல் பேன் நேத்தோ ஷேப் பே கோயா இருக்கல பொட்டக்கல ஆண்டல மே முட்ட மூணம் தேபீதுல காதல் ஏனோ
யாருக்கும் தெரியாம ஷேப் அங்க ஒளிஞ்சிருந்து அழுந்துட்டு அப்புறம் வந்து என்ன சொல்லி வருவார்கள் ஆண்கள் என்ன செய்வாங்க இருதயத்தில் அடக்கி கொண்டு இருப்பாங்க அதுதான் ஆண்களுக்கு ஹார்ட் அட்டாக் அதிகம் அது நான் சொல்லவில்லை அது நியூஸ்ல சொல்லப்பட்ட ஒரு காரியம் நிலைமையை கண்டு அவ்வளவு வேதனை அதிகமான நிமித்தம் அப்படியாக சத்தமிட்டு அழுந்தார்கள் ஏழு நாட்கள் உட்கார்ந்து இருந்திருக்கிறார்கள் ஒண்ணுமே பேசியல ஏழு நாட்கள் சும்மா உட்கார்ந்து இருக்கிறார்கள் ஒவ்வொருத்தர் முகத்தை பார்த்து கொண்டு அமைதியா உள்ளே சொல்லி கொண்டு இருந்திருப்பார்கள் யோப் என்ன செய்து கொண்டு இருந்திருப்பான் வந்த ஜனங்க வந்தவர்களோடு சேர்ந்து அழுந்திருப்பானா ஏழு நாட்கள் எந்த வார்த்தையும் இல்லை இந்த வந்த நண்பர்கள் ஏழு நாட்களும் வந்த நண்பர்கள் சாப்பிட்டு இருப்பார்களா இல்லையா உயல உயல தினம் கனவா இங்காக நின்னும் துக பிரகாசகர்கள் நின்னும் கடையிட்டு யோபுக்கு மனைவி ஒன்னும் பிரச்சனை இல்லை அவர் சமைச்சு சமைச்சு போடுறாரு சொல்லி அழுது கொண்டு சாப்பிடுகிறார்கள் கடைக்கு யோப் என்ன செய்து கொண்டிருப்பான் யோப் என்ன செய்து கொண்டிருப்பான் நினைக்கிறீர்கள் மெவனி தத்தையா கூட தேவியன் பிரசன்ஸாக இந்த பொதுவாங்க இப்படியான ஒரு சூழ்நிலையிலே நிலைமையிலே எங்களால் கர்த்தரை ஆராதிக்க முடியுமா தேவனை துதிக்க முடியுமா ஆத்மிக இப்படியான ஒரு நிலைமையிலிருந்து துதிக்க வேண்டுமானால் எப்படியான ஒரு ஆவிக்குற நிலைமைக்கு நாங்க வர வேண்டும் யோப் அனிவாரிய யோப் கட்டாயமாக அந்த ஏழு நாட்களும் தேவனை துதித்துக் கொண்டு சுஸ்திரம் பண்ணி கொண்டு தான் இருந்திருப்பான் இருக்க முடியும் என்றால் யோபுடைய ஆவிக்குற நிலைமையில எவ்வளவு உயர்ந்திருக்கிறான் யோசித்து பாருங்கள் மனசு தேவியன் சமகத்தியே அவனுடைய மனசு தேவனோடு ஒன்றாக இணைந்திருந்தது மனசடி பொருள் வேற எந்த காரியமும் அவனுடைய தலையில் மனசுல இருக்கவில்லை அவன் அந்த சொத்து மேலே பணத்துக்கு மேலே எந்த மனசும் இருக்கவில்லை ஆனா வேலைக்காரர்களோ பிள்ளை மேலே அன்பு செய்தான் ஆனாலும் கர்த்தர் மேலே ஒரு உறுதியான மனசு இருந்தபடியால் தான் அவன் சொன்னான் கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார் இப்படி அவன் புரிந்திருந்தபடியால் தான் அவன் தேவனிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கவில்லை ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படி நடந்தது என்று ஒன்று சரியாக புரிந்து கொண்டான் இதை செய்தது கர்த்தர் என்று அதே போல்தான் துதி சோஸ்தம் என்ற மனசை விட்டு போனால் நாங்க வேறொரு திசையை நோக்கி பிள்ளையான விதத்திலே போக வேண்டி வரும் அதுக்குள்ள இருக்கிற அடங்கியிருந்த அந்த ரகசியம் அந்த பெருமதியை யோப் சரியாக புரிந்து கொண்டிருந்தான்
ඒ රහසෝ දැනගෙන හිටිය නිසා තමයි ඔව් වස්තු කල්පනා කරේ නැහැ ඔව්ගේ ආව නැති වුණ දේවල් ගැන කල්පනා කළේ නැහැ ඔව්ගේ මනසින් පවව විවාද කළේ නැහැ ඔව් දෙවියන් වාසෙත් එක්ක සම්බන්ධතාවයක් ඇතුව ජීවත් அவன் அந்த ரகசியத்தை சரியாக புரிந்து கொண்டிருந்தபடியால் தான் அவன் சொத்துக்கு மேலேயோ பணத்துக்கு மேலேயோ தேவனோடு விவாதம் பண்ண ஒன்றுக்குமே போகவில்லை. அவன் மனசிலே உறுதியாக இருந்தான். மிகவும் முக்கியம். நான் தேவனை துதிக்க துதிக்க அந்த ஆவிக்குரிய நிலைமையில உள்ளே உயர்ச்சி உயர்த்தை நோக்கி நாங்கள் செல்லுவோம். ඔව් බලන්න කියනවා මම නග්නවාවා මම නග්නව යනවා බලන්න වන් சொல்லுகிறா நான் நிர்வாணியாக வந்தேன் நான் நிர்வாணியாக போக போகிறேன் ඒ කියන්නේ ඔව් තේරුම් ගත්ත දෙවියන් වහන්සේ තුල මේ පොළවේ කිසිවක් මට අයිති නෑ කියන්නේ අවන් මට අයිති එකම එක්කෙනා මගේ දෙවියන් වහන්සේ පමණයි அவன் புரிந்து கொண்ட நான் இந்த தேவனுக்குள்ளாக இந்த உலகத்திலே எனக்கு ஒன்றுமே சொந்தமில்லை எனக்கு சொந்த தேவன் மட்டுமே என்று මගේ ළඟ තියෙන දේවල් තිබෙනවට මම ස්තුති දෙවියන් වහන්සේ ස්වාමීන් ඔබට ස්තුති කියලා කියනවා. මගේ ළඟ තිබෙන දේවල් මට නැති වෙන මොහොතේ මම ස්වාමීන් ඔබට ස්තුති කියලා කියනවා. එච්චර. ஆண்டவரே எனக்கிட்ட இருக்கிற காரியங்களுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி. எனக்கிட்ட இருக்கிற காரியங்களை நான் இழக்கும் பொழுதும் ஆண்டவரே உமக்கு நன்றி. ඔබ වහන්සේ මාව සුවෙන් තිබ්බා මම ඔබට ස්තුති කරනවා. මම අසනීපෙන් හිටියත් මම ඔබට ස්තුති කරනවා. හේතුව මගේ ආත්මය ඔබ තාම තියලා තියෙනවා. நான் ஆண்டவரே நீங்க என்னை சுகமாக வைத்திருக்கிற அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே நான் நோயில இருக்கும் பொழுது என்னை உயிரே இன்னும் நீங்க வைத்திருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் மனுஷக ஜீவித்தே பிரசாசாவ கியனக நத்தி ஓகே மனச அவுள் வச்ச நூல் போலியாக் வகையே தமை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அந்த துதி இல்லாமல் போகும் பொழுது அந்த குழம்பின ஒரு நூல் போலே போல மாறுவான் ஓ கலபல வேணும் அவன் கலக்கமடைவான் ஓகே பிரகாசனவால் வெறதி விதியோட பிரகாசனே கரணும் அவனுடைய அறிக்கைகள் எல்லாமே பிழையாக வெளியே வரும் ஓ வெறதி விதியோட கல்பனா கரணும் அவன் பிழையான விதத்துல யோசிப்பான் ஓ கரண தேவால் ஒக்கம அத்தர கரணும் அவன் செய்யறது எல்லாமே கைவிட்டு விடுவான் ஏகே தேரன்னு முகாது மோகே ஜீவித்தே தேவியன் வாசத்துக்கல அதுல என்ன எங்களுக்கு என்ன புரிந்து கொள்ள முடியும் இவனுடைய வாழ்க்கையிலே இவன் கத்தரோடு இல்லை ஏகே பிரசாசாவோகே ஜீவித்தேனே அதாவது துதி சோஸ்திரம் அவனோட வாழ்க்கையில இல்லை அப்பே ஜீவிதே பிரசம்சாவ கியனக அபி தமாகத்தானா ஓனாம காரணாவகதி அபிட புலுவாங்க நா தேவியன் வாசத்தேக்க மனச ஸ்திரவ தபாக எங்களோட வாழ்க்கையில நாங்க துதியே தேவனோடு ஒவ்வொரு நாள் வைத்திருந்தால் எங்களால் முடியும் மனசிலே உறுதியாக தேவனோடு செல்ல மெவனி தத்துவையாக இன்ன மனுஷே கனிவாரியம் கலக்கிரீமட பத்து இப்படியான ஒரு சூழ்நிலை நிலைமை வந்த ஒரு மனுஷன் கட்டாயமாக விரக்தி அடைவான் ஆனாலும் அவன் விரக்தி அடையவில்லை அவன் எந்த கலக்கமோ விரக்தியோ அடையவில்லை காரணம் அவனுடைய ஆவிக்குற நிலை அவன் மிக உயரத்திலே இருந்தான் ஜீவித்தே கோமதியன் இன்னைக்கு வாழ்க்கையை நாங்க யோசித்து பாருங்க எப்படி இருக்கிறது பிரசம்சா ஜீவித்தே திபெனவாது ஒரு துதி வாழ்க்கை இருக்கிறதா கொப்பமன விழாவாக்க அப்ப சுவாமின் வாசத்துக்கு பிரசம்சா காலிய கத கருவோம் நாங்கள் எவ்வளவு நேரம் செலவிடுகிறோம் தேவனோடு துதியிலே அழியும் தெரியன்வாசி அபிமுகத்தை நகிட்டே சுவாமிநாசி மூணு தேச பலமின் பிரசம்சா கருமி சுவாமிநாசிக்கு கருபு காரணா கியமி பிரசம்சா கருணாது நான் அதிகாலமே எழுந்து கர்த்தர் எங்களுக்கு செய்த காரியங்களை நாங்க சோஸ்தனம் பண்ணி நன்றி செலுத்தி துதிக்கிறோமா தேவியன் வாசக வச்சனைய கியவமின் இகனகனிமின் தனகனிமின் ஏ கர்ண கொட்டகன தேவியன் வாசக நித்தரம பிரசம்சா கருமோ நான் தேவனுடைய வார்த்தை வாசித்து அறிந்து அதற்கூட்டாக ஒவ்வொரு நேரமும் நான் தேவனை சோஸ்தனம் துதிக்கிறோமா அப்படி அதே தவசை பிரசம்சா கரண்ட சுவாமி நாச பண்ணிவிடையா இன்று எங்களுக்கு தேவனை துதிக்க தேவன் ஒரு சந்தர்ப்பத்தை வைத்திருக்கிறார் அபி கோபன் அப்ப ஜீவிதவால் திபின் நட்டி உன தேவால் கேட கியனவாது எங்களோட வாழ்க்கைகள் எப்படி இருக்கிறது இழந்ததே திருப்பி பேசி கொண்டிருக்கிறோமா ஒன்றும் தேரும் கண்ண தேவியன் வாசிவ அப்பே மனசிங் அப்ப ஏட் கர கண்ணா முனா நட்டி உனா தேவியன் வாசிவ மனசிங் ஏட் கர கண்ணா நல்ல புரிஞ்சு கொள்ளுங்கள் நீங்க இதே இழந்தாலும் தேவனை மனசை விட்டு இழக்க வேண்டாம் ඒක කියන්න පුළුවන් අපේ දෙවියන් වහන්සේ ඉන්න දෙවියන් වහන්සේත් එක්ක සම්බන්ධ වෙන්නේ නැත්තම් මනසෙන් එළිය තමයි ඉන්නේ
அது சும்மா சொல்லுதான், கர்த்தரோடு இருக்கிறேன்னு நீங்க தேவனோடு மனசிலே ஒன்றாக இல்லாவிட்டால் நீங்க தேவனை கைவிட்டு தான் இருக்கிறீர்கள். ஒரு நாள் 24 மணி நேரத்திலே எவ்வளவு நேரம் தேவனோடு செலவிடுகிறீர்கள் கூட கல்பனாக்கல பலம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு ராஜா, ஒரு அதிபதி, ஒரு தீர்க்கதரிசி, ஆசாரியன் அல்ல, ஒரு சாதாரணமான ஒரு மனுஷன். அப்ப இந்த யோபுடைய கதாபாத்திரத்தை சரித்திரத்தை தேவனே எழுத வேண்டும். யோபுட பேரிலே இந்த அதிகாரத்தை எழுதியிருக்கிறாரே. இப்ப யோப் வந்து பரலோகத்தில் இருக்கிறார். சாத்தாண்ட சுவாமிநாசி கிவா பொவ்வகைக்கு போலவே நே கியல கர்த்தர் சாத்தானுக்கு சொன்னார், இவனை போல ஒருவன் இந்த பூமியில இல்லை. இப்ப எங்களுக்கு தேவன் எழுதி அதை வெளிப்படுத்தி புத்தகத்தில் எழுதி இப்ப தேவன் சொல்லுகிறார், யோபை போல நீ மாறி இருக்க வேண்டும் என்று. அதாவது நிறைய யோப்களை போல அப்பே ஜீவித்தை போட்ட கல்பனாக்கல பலம் அப்பே ஜீவித்தை அவில தீனமே பீடா வகையில கீழ வளர்ந்து சீனி போல கேள்வி அப்படின்னு எங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் யோசித்து பாருங்க. எங்களுக்கு வந்திருக்க இந்த பாடுகள், துன்பங்கள் எப்படிப்பட்ட கிறிஸ்துமஸ் சீனி போலே போல இதோ பாருங்க, இதோ துன்பம், இதோ பாடு, இதோ மனிதர்கள், இவங்க தான் மனுஷர்கள். நம்ம காரணம் சுவாமிநாசத்துக்கு அப்ப ஆத்மிக ஜீவித்திய தவசம் தவச தவசம் தவச ஆவிக்குற வாழ்க்கையில நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாளாக உயர்ந்த ஆவிக்குற நிலைமையில் உயர்ந்த நிலைமை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டும். ஆமென். பணிவிடைய தேதி செய்தி புரிந்திருக்கும் என்று ஆசீர்வாதங்களை உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். ரைட்.